ओके, गुड इवनिंग. एम आई ऑडिबल? यस ओके डन, सुपर. सो लास्ट क्लास वी हैव सीन सम बेसिक कॉन्सेप्ट्स ऑफ इनकम टैक्स. वी हैव सीन सम कंपोनेंट्स, कंपोनेंट्स ऑफ इनकम टैक्स. व्हाट आर ऑल द इम्पोर्टेंट डेफिनेशंस, इधर पातों करेक्टा. So today we are going to see tax slab. Adhe mari, what is the step by step procedure abindradha paathom, how to find what we are going to do in this income tax paper abindradhiyum paathom, that the residency status kandupidikiradhu, then step 1 1 1 step are different heads of income, how to club that income, how to add, adha mari we have seen. So today what we are going to say is, today we are going to try to understand the tax slabs for the assessment year. In the assessment year we are going to study 21 22, correct? Yes sir. Yes sir. 22 to 23, okay va. So na andha mari inga paru, nee alert a iruka illaya, na appa thappa da sollu nanu, nee okay nu solta na nee alert alla nu artham. So try to be very, see, it doesn't mean sir ungalku theriyadhu onnum illa, neenga thappa solla maatinga, andha maari la don't have any assumption and all. Even see, everybody are human being, everyone can make mistakes, okay va. So the thing is, thappu appadina you should sir illa sir idhu neenga ipdi nenchen sir appdin, ayyo namma da olunga purinjikkalo appindra maari la feel panadhu, okay va. Try to sir, assessment year 21 22 illa sir, as previous year da sir 21 22, assessment year 22 23 appdin you should instantly reply, okay va. So tax slab for assessment year 22-23 is the agenda for the day. So before going to tax slab, why tax slab is necessary from your perspective? Nama idu varaiku just two days we have discussed something about income tax, yeah. Why tax slab? There is, what is the need for a slab of tax? What is the need abdi nee enna nenikira? Summa just a common, unnode common sense la nu purinjadha vechi you can tell. Sir, to calculate how much tax we should pay. Okay, adhu straight away, for example, U la irukku Uday Balaji, alphabet U la irukavangalukku straight away 10%, name start with S appadina straight away 15%, andha mari vechiralam la. Illa sir, adhukku edho certain limit edho irukku, adhu pella slab appdi nenikiren. Okay, mara sir, ellathukkume ore maari tax percent rendu vekka koodadala sir? அதனால மேபி டாக்ஸ் லாப் இன்ட்ரோ듀ஸ் பண்ணிருப்பாங்க, லைக் இல்ல இல்ல அதுதான் கேக்குறேன், அதுதான் இப்ப நீங்க சொன்னது கரெக்ட், அந்த பாயிண்ட் கரெக்ட் தான். நீ ஆனா எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்க கூடாதுன்னா, எல்லாருக்கும்னா என்ன, ஒரே மாதிரினா என்னன்னு கேக்குறேன். இப்ப எல்லாரும்ன்றது யாரெல்லாம் நீங்க சொல்றீங்க சார்? லைக் இப்ப வந்து டிஃபர் ஆகும்ல சார், இப்ப புவர் வந்து அவங்களுக்கு இப்ப வந்து 10% இருக்கிறதுக்கும், ரிச்சுக்கும் 10% இருக்கிறதுக்கும் ரெண்டு பேருக்கும் சேமா இருந்தா, இல்ல வந்து ரிச் வந்து ரொம்ப பெனிஃபிட் ஆயிடுவாங்க, அதே மாதிரி புவர் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆவாங்க சார். ஓகே, சோ இது எல்லாத்துக்கும் இதே மாதிரி இருக்கும். ஓகே, சோ நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, ஈக்குவாலிட்டி, அதாவது நிறைய earn பண்றவங்க நிறைய tax pay பண்ணனும், கம்மியா earn பண்றவங்க கம்மியா tax பண்ணனும், கரெக்ட்டா? சோ திஸ் இஸ் கால்ட் ப்ரோக்ரசிவ் டாக்ஸேஷன் சொல்லுவாங்க. ப்ரோக்ரசிவ் டாக்ஸேஷன்னா, when you earn this much of income you will pay this much of tax. Low income, low tax. High income, high tax. So like that, in proportionate to your income, the tax should also go up. So when you are imposing a direct tax, it should be a progressive tax only, because then only, as you rightly said, the people who are earning less will not, என்ன சொல்றது, 10 ரூபாய் சம்பாதிக்கிறவனும் 10 ரூபாய் டாக்ஸ் கட்டணும், 100 ரூபாய் சம்பாதிக்கிறவனும் 10 ரூபாய் டாக்ஸ் கட்டணும் அப்படின்னா, then it is not a right system. But if the when it comes to a case of indirect taxation, this progressive taxation will not be there. See, for example, indirect taxation, like for example, I'm going to buy a mask, face mask nu irukku nu sollu, face mask oda GST rate is 12% appadina, mask oda rate 100 rupees appadina, even if I am having 100 crores in my bank account, I am supposed to pay 112 rupees for the mask. Similarly, if I have only 112 rupees in my pocket, I should pay 112, correct? Because that is not, indirect tax is not a progressive tax, it is a common for all. But when it comes to direct tax, it should be a progressive tax, then only the people who are earning more will pay more tax, the people who are earning less
will pay less tax. This is the normal general law, correct? So this is the acceptable law. When you pay more, sorry, when you earn more, pay more. Earn less, pay less. That's all. So on this background, this is the need based. This particular, this one thing has led to a need for this tax slabs. So what the income tax department is doing is how they will calculate tax, Abhina. They are having certain categories. So they will first check to which category you are fitting into. Based on that, for each category, there is a different tax slabs. On that basis, they will try to calculate the tax. This is the rule. So tax slabs, assessment theory, every year, components of tax, finance act of the particular year. Every year, annual budget will come and the finance act, these tax slabs will be changed, unchanged. For example, finance act 20, there will be a tax slab. If they want to change it, they will change it in the finance act 2021. So this tax slab will be changed every year, or slight modifications will be there, complete a change panla, anything and everything can be done. Every year it will be done through a budget, that is nothing but finance act. Okay, wow. So what we are going to study is tax slabs for the assessment year 22-23, that is nothing but finance act 21, correct? Ipo, what are all the different persons we have seen last class? Person or assessee? So individual, company, actuary of partnership firm, associates. Okay. So individual, body of individuals. Individual, HUF, partnership firm, under partnership firm, normal partnership firm, LLP, then company la, we have public limited, private limited, domestic company, foreign company, correct? Then association of persons, AOP, body of individuals, BOI, cooperative societies, other artificial judicial persons. Artificial judicial person, it could be anybody, it could be a group of association, it could be a labor union, or it could be a entity for some mutual help for the members, or it could be any other either form of artificial other group of people joined together. For it could be a political party, it could be anything. So all these things are called as assessee. Okay, well, all these are called persons assessee. Tax slab for each and every category. In the category, they are categorized. Okay, well, for example, individual, there is a separate tax slab. HUF is a tax slab. Firm is a tax slab. Company is a tax slab. Other is a tax slab. So, like how we segregated the person or the... It is also called as forms of business or different ways by which an entity can do business. So, other base money, the tax slab is also divided. Okay, well, so screen share panra theriyuda paaru. Theriyuda? Yes sir. Okay. So this is the tax slab which we are going to see. Income tax rates for the assessment year 22-23. Okay, wow. So first we will see for individuals. Individual abdin paatha abina, we have three categories of individuals. Try to listen carefully. See, this is the most, we are directly into the core of income tax, because whoever you say, for example, if you talk to outside people saying that I know income tax, the first question they will ask is, what is my tax? So this will be the common question anywhere and everywhere. So try to understand everything in a very, very, it is very easy, but
it could be little confusing, so try to give your full attention first. Okay, wow. So concentrate pani gavani. First we are going to see tax slab for individuals. So individual abdin paakumbodhu we are there are three categories. Enna category abdin paathana, people who are below 60 years, people who are above 60 but below 80, people who are above 80. So moonu category irukku, less than 60, 60 to 80 or 60 to 79, then above 80. So adavadhu normal citizen, senior citizen, super senior citizen appdin solluvanga. Adavadhu po கோகுல் பிரசாத் அப்படின்னு ஒரு ஆள் இருக்காருன்னு வச்சுக்கோ. கோகுல் பிரசாத்தோட ஏஜ் என்ன? கோகுல் பிரசாத்தோட ஏஜ் வந்து 59 அப்படின்னா ஹி இஸ் அ நார்மல் ரெசிடென்ட், நாட் நார்மல் சிட்டிசன். இப்போ கோகுல் பிரசாதோட ஏஜ் 61 அப்படின்னா தென் ஹி இஸ் கால்ட் அ சீனியர் சிட்டிசன். கோகுல் பிரசாதோட ஏஜ் 81 அப்படின்னா தென் ஹி இஸ் அ சூப்பர் சீனியர் சிட்டிசன். ஓகேவா? ஸோ பேஸ்ட் ஆன் ஏஜ் தே ஆர் கேட்டகரைசிங் த டிஃப்ரெண்ட். So based on age, they are categorizing the tax slabs. So first we will see for a normal resident. As if, for example, I am a normal assessee, my age is 26 appdin vechko. What will be my tax slab appdin paathom appdina, the tax slab will work like this. Adhavadhu enoda income range irukku, net income range up to 2.5 lakhs irundhudu appdina tax is zero. Okay, va? 2.5 lakhs to 5 lakhs abdina tax rate is 5%. 5 lakhs to 10 lakhs abdina tax rate is 20%. Above 10 lakhs abdina it is 30%. Okay, va? I repeat, enoda income up to 2.5 lakhs irundhudu abdina tax will be zero. 2.5 lakhs க்கு மேல பட் 5 lakhs க்கு உள்ள இருந்தது அப்படினா tax rate is 5%. 5 lakhs க்கு மேல 10 lakhs க்கு உள்ள அப்படினா tax rate is 20%. Above 10 lakhs அப்படினா tax rate is 30%. ஓகேவா? புரியுதா? ஸ்கிரீன்ல எல்லாருக்கும் தெரியுதா இது? எஸ் சார். ஓகே, சோ இதுதான் வந்து tax slab. இப்போ பாரு, எல்லாருக்கும் ஸ்கிரீன் தெரியுதா? எஸ் சார். ஓகே, சோ டாக்ஸ் ஸ்லாப் ஃபார் அசஸ்மெண்ட் இயர் 22-23 ஃபார் அ நார்மல் சிட்டிசன். ஓகேவா? சோ இதுதானே நம்ம பாக்குறோம். சோ இப்போ நம்ம என்ன பார்த்தோம் அதுல டாக்ஸ் ஸ்லாப்ல? 0 to 2,50,000 இது வந்து ரேஞ்ச், இன்கம் ரேஞ்ச், இது ரேட். ஓகேவா? தெரியுதா எல்லாருக்கும்? எஸ் சார். ஓகே, சோ இதுக்கு 0% அப்படின்னு சொல்றாங்க, கரெக்டா? அதுக்கப்புறம் 2,50,001 to 5 lakhs இதுக்கு 5%, கரெக்டா? 5,00,001 to 10 lakhs இதுக்கு 20%. Above 10 lakhs 30%. இதுதானே நம்ம பார்த்தோம் இப்போ. As far as Income Tax Finance Act is concerned, this is the tax range. இப்போ இதுக்கு இது இதுதான் டாக்ஸ் ரேட். ஓகே, இவ்வளவுதான், இதுதானா சார் அப்படின்னா இவ்வளவு தான். இதை நம்ம அப்படியே இதை பார்த்தா புரிஞ்சிருமா? இதை பார்த்தா புரிஞ்சிடும், அவ்வளவுதான். அப்போ ஹவு டு இம்ப்ளிமெண்ட் திஸ் டாக்ஸ் ஸ்லாப் அப்படின்னு பார்க்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் 1. இப்ப என்ன பண்றோம் அப்படின்னா, மிஸ்டர் கோகுல் இன்கம் for assessment year 22-23. Okay, va?
இதுல இது இவனோட இன்கம் பாக்குறோம் நம்ம. இதுல வந்து சினாரியோ ஏ ருபீஸ் 450,000 ஓகேவா. இப்போ 450,000 என்னோட இன்கம்னு சொல்றாங்க. இதுக்கு எப்படி டாக்ஸ் கால்குலேட் பண்றது அப்படின்னு பார்த்த அப்படின்னா ஃபர்ஸ்ட் 0 to 2.5 lakhs என்ன பர்சன்டேஜ்? ஸோ ஃபர்ஸ்ட் 2.5 lakhs 0% கரெக்டா? ஸோ டாக்ஸ் வில் பி எனி திங் மல்டிப்ளைட் பை 0 வில் பி 0 கரெக்டா? ஸோ இது இன்கம், இது ரேட்டு, இது டாக்ஸ். ஸோ இன்கம் இன்டு ரேட் தான் டாக்ஸ் அமௌண்ட், டாக்ஸ் 0. ஸோ 4.5 lakhs டோட்டல் இன்கம், அதுல 2.5 lakhs டாக்ஸ் கிடையாது. அப்போ பேலன்ஸ் எவ்வளவு இருக்கு இன்னும் இன்கம்? 2 lakhs இருக்கு. நெக்ஸ்ட் ஸ்லாப் என்ன? அடுத்த 2.5 அதாவது 2 lakh 50 லேருந்து 5 lakhs வரைக்கும் 5%. ஸோ இப்போ பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட் எவ்வளோ? 2 lakhs தான் பேலன்ஸ் இருக்கு. ஸோ 2 lakhs 5% அப்ளை பண்ணா டாக்ஸ் வில் பி 10,000 ஓகேவா? புரியுதா? ஸோ டோட்டல் டாக்ஸ் வில் பி 10,000 ருபீஸ். இது சினாரியோ எக்ஸாம்பிள் ஒன்ல. இப்போ புரியுதா உனக்கு நான் என்ன சொல்றேன்னு? திஸ் இஸ் ஹவு வி ஹவ் டு கால்குலேட் டாக்ஸ். இதே எக்ஸாம்பிள் இன்கம் வந்து 5.5 lakhs வச்சுக்கோ ஓகேவா. ஸோ அப்ப என்ன ஆகும்? டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸுக்கு 0 வில் ஹோல்ட் குட். நெக்ஸ்ட் 2.5 lakhs 5%. அடுத்து ஹவு மச்? இப்போ 2.5 ஃபைவ் லேக்ஸ் ஆச்சு, இன்னொரு 50,000 இருக்கு. இந்த 50,000 எவ்வளவு பர்சன்டேஜ்? 20%. ஸோ அப்ப டாக்ஸ் எவ்வளவு வரும்? 10,000. ஸோ டோட்டல் டாக்ஸ் வில் பி 22,500. புரியுதா? எஸ் சார். கார்த்தி புரியுதா? கார்த்தி எஸ் சார். ஸோ டாக்ஸ் ஸ்லாப்ன்றது என்ன அப்படின்னா இந்த இன்கம்ல இருந்து இந்த ரேஞ்ச் ஆஃப் இன்கம் குள்ள வாட் இஸ் த டாக்ஸ் அப்படின்னு சொல்லி வி ஹவ் டு கால்குலேட் ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டெப் ஓகேவா. பேஸ்ட் ஆன் த டாக்ஸ் ஸ்லாப் வி ஹவ் டு கால்குலேட் த டாக்ஸ். ஸோ எந்த ரேஞ்சில் இஸ் இன்கம் இஸ் தேர் அப்படின்னு பார்க்கணும். இப்போ எக்ஸாம்பிள் 3 பாரு. இவனோட இன்கம் வந்து இட் இஸ் ஒன்லி 1.5 lakhs. அப்ப என்ன ஆகும்? ஸோ 1.5 lakhs லெஸ் தேன் 2.5 lakhs. ஸோ 1.5 × 0 வில் பி 0. ஸோ தேர் வில் பி நோ டாக்ஸ் அர்த்தம் ஓகேவா. நெக்ஸ்ட் அடுத்த சினாரியோ பாரு. இந்த கேஸ்ல என்ன ஆகும்னா 2.5 0, அடுத்த 2.5 5%, அடுத்து 5 lakhs 20% கரெக்டா? ஏன்னா ஆஸ் பர் டாக்ஸ் லாப் 5 to 10 lakhs, இந்த 5 lakhல இருந்து 10 lakhன்றது 5 lakhs ரேஞ்ச் இல்லையா? ஸோ நெக்ஸ்ட் 5 lakhs 20%. ஸோ 2.5 பிளஸ் 2.5 பிளஸ் 5 10 lakhs ஆயிருக்கு. அப்போ பேலன்ஸ் இன்னொரு 50,000 இருக்கு. திஸ் 50,000 வில் டாக்ஸ் அட் 30%. So this will be 15,000. So total tax will be how much? 1,27,500. Purida? Clear? Yes sir. If that doubt is there, try to clear it out immediately. Because based on this basics only, we are going to build all the building. Sir. இப்ப இந்த இன்கம் வந்து எப்படி சார் இப்போ
அந்த பிஎஃப் அந்த கிராட் இஎஸ்ஐ அதெல்லாம் போக கால்குலேட் பண்ணுவாங்களா இல்ல அதோட கால்குலேட் பண்ணுவாங்களா? அதுதான் நீ இது வந்து நெட் இன்கம். நெட் இன்கம்ன்றது டாக்ஸபிள் இன்கம். இது இப்ப நான் உனக்கு சொன்னது எல்லாமே இது அதெல்லாம் போக மைனஸ் ஆகி வந்ததுக்கு அப்புறம் வர டாக்ஸபிள் இன்கம் தான் இந்த வேல்யூ. அதுக்கு தான் we have to apply this tax slab. ஓகே சார். ஓகே ஓகேவா சார்? சார் சார் அந்த லாஸ்ட் எக்ஸாம்பிள் மட்டும் ஒரு வாட்டி சொல்லுங்க சார். சி எக்ஸாம்பிள் 4ல டோட்டல் இன்கம் வந்து அவனோட இன்கம் வந்து 10,50,000. ஸோ ஃபர்ஸ்ட் 2.5 lakhs 0%, அடுத்த 2.5 lakhs 5%, அடுத்த 5 lakhs வந்து சார் சார் செகண்ட் டைம் நம்ம ஏன் சார் 5 lakhs இருக்குல்ல? ஏன்னா 2,50,000 5 lakhs இருக்குல்ல சார்? ஆமா 2,50,000 to 5 lakhsன்றது எவ்வளோ அந்த டிஃபரன்ஸ் என்ன? 2,50,000. Citizen. So this tax slab which we have seen is for a normal citizen. Okay, va? So ide senior citizen. So ide same thing if the person is a senior citizen. Appadina eppadi work aagum appdin paakalam. Okay, va? Instead of normal citizen, if it is a சீனியர் சிட்டிசன் அப்படின்னா என்னன்னா ஒரு பெரிய வித்தியாசம் கிடையாது. இந்த 0 to 2.5 lakhs இருக்கு பாத்தியா, தட் வில் பிகம் 0 to 3 lakhs. கீழே வந்து 3 lakh 1 to 5 lakhs, மத்ததெல்லாம் சேம். புரியுதா? எல்லாமே சேம் தான். ஆனா அப் டு 2.5 lakhs வந்து நார்மல் சிட்டிசனுக்கு எக்ஸம்ஷன், சீனியர் சிட்டிசன் அப்படின்றதுனால அப் டு 3 lakhs எக்ஸம்ஷன். இப்போ இதே எக்ஸாம்பிள் நம்ம சீனியர் சிட்டிசனை கால்குலேட் பண்ணும் போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சேம் எக்ஸாம்பிள் தான், அப் டு 2.5 போடுற இடத்துல 3 lakhs போடுவீங்க. ஸோ லெஃப்ட் அவுட் அமௌண்ட் எவ்வளோ? பேலன்ஸ் 1.5 lakhs, கரெக்டா? ஸோ இதுக்கு So if the person is a normal citizen, he will get 10,000 as tax. If he is a senior citizen, then 7,500 as tax. Because up to 3 lakhs, no tax. Balance 1.5 lakhs is 5%. So 7,500 will be the tax amount. Purida? Yes, sir. Yes, sir. So if he is an example, So, எல்லாமே சேம் தான். பட் த திங் இஸ் இனிஷியலி வைல் திஸ் 3 lakhs, அதாவது இந்த 2.5 will become 3, this 2.5 will become 2, பிகாஸ் இது ரெண்டும் சேர்த்து 5 lakhs தான். இந்த இது ஒரு 2.5, இது ஒரு 2.5, அவ்வளவுதான். இங்க நம்ம என்ன பண்றோம்னா, ஃபர்ஸ்ட் இந்த 0%ல இருக்கு பாத்தியா டாக்ஸ் இல்லாத இடத்த வந்து, சின்ஸ் தே ஆர் சீனியர் சிட்டிசன்ஸ், எக்ஸ்ட்ராவா ஒரு 50,000 கவர்மெண்ட் இஸ் கிவிங் பெனிஃபிட். ஸோ 2.5 lakhs நார்மல் சிட்டிசனுக்கு நோ டாக்ஸ், சீனியர் சிட்டிசன்னா 3 lakhs வரைக்கும் நோ டாக்ஸ். ஸோ இந்த கேஸ்ல பாரு, 22,500 rupees வந்து நார்மல் சிட்டிசன் வந்து டாக்ஸ் வரும், சீனியர் சிட்டிசன் தான் 20,000 டாக்ஸ் வரும். ஸோ இங்கேயும் பாரு, 10,000 நார்மல் சிட்டிசன் வந்து டாக்ஸ் வரும், சீனியர் சிட்டிசன் 7,500. ஸோ 2,500 rupees தே வில் கெட் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட். இஃப் தே ஆர் அ சீனியர் சிட்டிசன், தே ஆர் கெட்டிங் 2,500 rupees எக்ஸ்ட்ரா பெனிஃபிட், அவ்வளோதான். வேற ஒன்றும் டிஃபரன்ஸ் இல்லை. புரியுதா உனக்கு? ஸோ கேஸ் 3 பாரு, கேஸ் 3 ஏதாவது சேஞ்ச் ஆகுமா? ஆ
So 1,25,000, 1,27,500, same 2,500 rupees. Okay, va. Purida? Yes, sir. Yes, sir. Is that doubt irukka? No, sir. Senior citizen na 3 lakhs varaikku basic exemption. Normal citizen na 2.5 lakhs varaikku irukku basic exemption. Senior citizen na second 5% tax la vandu 2 lakhs varaikku dhaan andha range. Normal citizen na 2.5 lakhs varaikku range. Okay va. Idu senior citizen ku. Adutha nam enna paakanum? புரியுதா? Yes, sir. Senior citizen up to 3 lakhs zero, அப்புறம் 3 to 5 5 lakhs. இங்க வந்து up to 5 lakhs zero, straight away 5 to 10 க்கு 20, above 10 க்கு 30%. Clear-ஆ? Yes, sir. So நீ என்ன பண்ணனும்? First normal citizen ஓட slab அனி ஆவச்சுகினும். Normal citizen ஓட slab வந்து 0 to 2.5 lakhs, 0%. 2.5 to 5, 5 year. 5 to 10, 10%. Correct? 20%. 20%. So there is no tax rate of 10%. Okay, வாது first clear பண்ணிக்கானா, இடைய 5, 5 year, 10, 10 year, இத்திரே வருவாங்க, அந்த மரலாம் நியாவச்சிகால். Straight, இருக்கிறதே 4 rate தான். 0, 5, 20, 30. So, 0, 20, 5, sorry, 0, 5, 20, 30. இது normal citizen இது. 2.5, 2.5, 5, above 10. Super senior citizen அப்படினா, first 3 lakhs 0, அப்புறம் 2 lakhs 5%, அப்புறம் 5 lakhs 20%, அதுக்கு அப்புறம் இருக்கிறதுலாமே 30%. Super senior citizen அந்ததுனா, first 5 lakhs 0, அதுக்கு அப்புறம் 5 lakhs to 10 lakhs 20%, above 10 lakhs 30%. Assume, for Gokul is a super senior citizen. அப்பு என்ன ஆகும் கோகுல? Zero, sir. So, first example, first on income வந்து 4.5 lakhs இருந்தது அப்படினா, இந்த scenario என்ன ஆகும்? Zero tax. So 4.5 will be zero. Correct? So tax will also be zero. Second case la 10,000, sir. 5 lakhs ku zero, 50,000 ku 20%. So 10,000. Okay, va. Clear? Third case marma. Fourth case. Fourth case marma. Yes, sir. Solo marma. 1,15,000. Okay, wow. So first to 5 lakh 0, next to 5 lakh 20, upper 50,000, 30%. So 1,15,000. Clear? Yes, sir. Purida? Yes, sir. Yes, sir. Slab of Papa Madhribi. So, in case of an individual, resident or non-resident, or HUF or association of person or body of individual or any other artificial judicial person. Okay, va? இதில் first individuals. நம்ம் பார்க்கிறது individuals. Individual other than senior and super senior citizen அப்படினா, என்ன slab? இதை மட்டு பார் assessment 21-22 விட்டு, 22-23 மட்டு பார். 22-23 படி, up to 2.50, 2.5 to 5, 5%, 5 to 10, 20%, above 10, 30%. இது normal citizen.
இதே சீனியர் சிட்டிசன், சீனியர் சிட்டிசன் இஸ் அ பர்சன் ஹூ இஸ் 60 இயர்ஸ் ஆர் மோர் அட் எனி டைம் டியூரிங் த ப்ரீவியஸ் இயர். டியூரிங் த ப்ரீவியஸ் இயர்ல இஃப் த பர்சன் இஸ் 60 இயர்ஸ் ஆர் மோர் தென் ஹீ வில் பி ட்ரீட்டட் அஸ் அ சீனியர் சிட்டிசன். அப் டு 3 lakhs ஹீ வில் நாட் பே எனி டாக்ஸ். ஃப்ரம் 3 lakhs டு 5 lakhs 5%, 5 lakhs டு 10 lakh 20%, அபவ் 10 lakh 30%. ஓகேவா? இது வந்து சீனியர் சிட்டிசனுக்கு. சூப்பர் சீனியர் சிட்டிசன், சூப்பர் சீனியர் சிட்டிசன் இஸ் அ பர்சன் ஹூ இஸ் 80 இயர்ஸ் ஆர் மோர் அட் எனி டைம் டியூரிங் த ப்ரீவியஸ் இயர் தென் அப் டு 5 lakhs 0, 5 lakhs டு 10 lakh 20%, அபவ் 10 lakh 30%. கிளியரா? இதுதானே நம்ம பார்த்தோம் இப்போ? Yes, sir. புரியுதா? இப்போ இதெல்லாம் டவுட் இருக்கா? No doubt, sir. ஓகே, சூப்பர். ஸோ இப்போ இந்த நார்மல் டாக்ஸ் லேப் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, நார்மல் டாக்ஸ் லேப் தான் HUF இருக்காங்க பார்த்தியா, HUF, AOP, BOI இவங்க எல்லாருக்குமே இந்த நம்ம நார்மல் டாக்ஸ் லேப் கால்குலேட் பண்ண முடியா. சூப்பர் சீனியர் சிட்டிசன், சீனியர் சிட்டிசன் இல்லை, நார்மலாக கால்குலேட் பண்ண போகிற அப் டு 2.5 to 5, இதுதான் அவங்களுக்கும் டாக்ஸ் ரேட். ஓகேவா? ஃபார் HUF, AOP, BOI, Artificial Judicial Person, இங்க எல்லாருக்குமே திஸ் இஸ் த டாக்ஸ் ரேட் அப்படின்னு சொல்றாங்க. கிளியரா? ஸோ HUFக்கும் நார்மல் சிட்டிசனுக்கும் ஒரே டாக்ஸ் ரேட், சீனியர் சிட்டிசனுக்கும் HUFக்கும் ஒரே டாக்ஸ் ரேட்டா? இப்போ HUFன்றது என்ன? It is a family business. Ah, family business. இப்ப HUF ல மூணு பேர் இருக்காங்க, அந்த HUF ஃபேமிலில மூணு பேர் இருக்காங்க, மூணு பேருமே 60 இயர்ஸ் அண்ட் அபவ். அப்போ எந்த டாக்ஸ் ரேட் அவங்களுக்கு அப்ளை பண்ணணும் நம்ம? HUFக்கு எந்த டாக்ஸ் ரேட் நம்ம அப்ளை பண்ணணும்? நார்மல் சிட்டிசன். தி HUF அப்படிங்கிறது இட் இஸ் a separate entity. இண்டிவிஜுவல் இஸ் a separate person. சோ இண்டிவிஜுவலுக்கு நம்ம டாக்ஸ் கால்குலேட் பண்ணும்போது சீனியர் சிட்டிசனோட ஸ்லாபை யூஸ் பண்ணணும். அந்த HUFக்குன்னு கால்குலேட் பண்ணும்போது நார்மல் டாக்ஸ் லேப் தான் கால்குலேட் பண்ணணும். புரியுதா? கிளியரா? எஸ் எஸ் சார். ஓகே, டன். ஸோ இப்போ நம்ம என்னென்னலாம் என்டிடி பார்த்தோம், இப்போ நம்ம இண்டிவிஜுவல் பார்த்துட்டோம், HUF, AOP, BOI பார்த்துட்டோம், கரெக்டா? இன்னும் பார்க்க வேண்டியது என்ன? அப்போ கம்பெனி பார்ட்னர்ஷிப் ஃபார்ம், கரெக்டா? பார்ட்னர்ஷிப் ஃபார்ம் வரும்போது என்ன பண்ணிட்டாங்க, அட என்னடா இது 5, 10, 15, 20 இதே மாதிரி நிறைய ஸ்லாப் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ட்னர்ஷிப் வரும்போது கொஞ்சம் போர் அடிச்சிச்சு. அதனால என்ன பண்ணிட்டாங்க, ஃபார் த அசஸ்மெண்ட் இயர் 2022-23 பார்ட்னர்ஷிப் ஃபார்ம் இன்க்ளூடிங் எல்எல்பி இஸ் டாக்ஸபிள் அட் ஃபிளாட் 30%. ஸோ ஒரே ரேட்டு தான், ஃபார்மு எல்எல்பி ரெண்டுத்துக்குமே டாக்ஸ் ரேட் என்ன? 30%. 100 rupees ஏர்ன் பண்ணா 30 rupees டாக்ஸ் பே பண்ணிடணும், அவ்வளோதான். 1 lakh ஏர்ன் பண்ணா 30,000 டாக்ஸ். ஸ்ட்ரெயிட்டாவே இன்கம்ல ஸ்லாப் கீபே கிடையாது. இப்ப எப்படி இண்டிவிஜுவல் 10 lakhs மேல போனாங்கன்னா 30%? ஃபார்ம்லயோ எல்எல்பிலயோ 1 rupeeனாலும் 30% தான் டாக்ஸ், ஸ்ட்ரெயிட்டாவே 30%. ஓகேவா? நெக்ஸ்ட் லோக்கல் அத்தாரிட்டி. இதுவும் ஒரு, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கார்பரேஷன், பஞ்சாயத்து இவங்க எல்லாம் இருக்காங்க பாத்தியா, இவங்களுக்குமே லோக்கல் அத்தாரிட்டிஸ் டாக்ஸபிள் அட் 30%. ஓகேவா? சோ இண்டிவிஜுவல் பார்த்துட்டோம், HUF பார்த்துட்டோம், ஃபர்ம் பார்த்துட்டோம், லோக்கல் அத்தாரிட்டிஸ் ஓகே. நெக்ஸ்ட் கம்மிங் டு கம்பெனி. ஓகேவா? கம்பெனின்னு வரும்போது தேர் ஆர் 2 categories ஆஃப் கம்பெனி, ஒன் இஸ் டொமஸ்டிக் கம்பெனி, இன்னொன்று ஃபாரின் கம்பெனி. ஓகேவா? ஸோ இப்போ டொமஸ்டிக் கம்பெனியா இருந்தது அப்படின்னா அதுக்கு சில கிரைட்டீரியா இருக்கு. ஓகேவா? ஸோ இப்போ டொமஸ்டிக் கம்பெனி அப்படின்னு வரும்போது ஆக்சுவலாக பார்த்தா அங்கேயும் 30% தான் டாக்ஸ், கம்பெனிக்குமே பார்த்தோன்னா 30%, டொமஸ்டிக் கம்பெனிக்கு 30% தான் டாக்ஸ். இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த கம்பெனிலேயே கூட பெரிய கம்பெனிக்கு இருக்கும், சில இதெல்லாம் சின்ன கம்பெனி இருக்கும். ஸோ அதனால எந்தெந்த கம்பெனியோட டேர்ன் ஓவர் 400 crores கீழே இருக்கோ, டேர்ன் ஓவர் ஆர் கிராஸ் ரிசிப்ட் டியூரிங் த ப்ரீவியஸ் இயர் 18-19, அதாவது நம்ம பார்க்குற ப்ரீவியஸ் இயர் வந்து 21-22, அதுல இருந்து 3 இயர்ஸ் முன்னாடி,
18-19 turnover 400 crores க்கு கீழ இருந்தது அப்படினா அப்போ tax rate is 25%. Suppose 400 crores க்கு மேல இருந்தது அப்படினா then 30%. ஓகேவா? Sorry, previous year 1920, not 1819. This is assessment at 21-22. நம்ம இது பாக்கணும் assessment at 22-23 பாரு. If the total turnover gross receipt during the previous year, when 1920, exceeds, does not exceed 400 crores. So 400 crore க்கு கீழ இருக்கு turnover 2 years க்கு முன்னாடி அப்படினா tax is at 25%. Suppose 400 crore மேல போயிடுச்சு அப்படினா tax is at the rate of 30% அப்படினு சொல்றோம். ஓகேவா? இப்போ இது வந்து இந்த கேஸ் ஆஃப் டொமஸ்டிக் கம்பெனி. இப்போ இந்த டொமஸ்டிக் கம்பெனி அப்படின்றதுலயே பார்த்தனா தேர் ஆர் த்ரீ ஃபர்தர் கேட்டகரிஸ். என்ன ஃபர்தர் கேட்டகரிஸ் அப்படின்றத ஐ வில் எக்ஸ்பிளைன் யூ லிட்டில் லேட்டர். ஸோ இப்போ டொமஸ்டிக் கம்பெனின்னு வரும்போது ஆக்சுவல் ரேட் என்ன? 30%. Suppose if the turnover of previous year 1920 400 crores க்கு கீழ இருந்தது அப்படினா அப்ப 25% கன்செஷனல் ரேட். அது இல்லாம ஒரு மூணு செக்ஷன் இருக்கு, 115BA, 115BAA, 115BAB, இந்த மாதிரி மூணு செக்ஷன் இருக்கு. இந்த மூணு செக்ஷனுக்குள்ள அந்த கம்பெனி வந்தது அப்படினா அப்போ இன்னும் கொஞ்சம் சப்சிடைஸ்டு ரேட்ல, அதாவது 25, 22, 15. இது என்ன 115BA, 115BAA, 115BB, இதெல்லாமே நான் உனக்கு சொல்றேன். இப்போதைக்கு as far as company is concerned, actually it is 25%. If the turnover is less than 400 crores, not 25%. If it is more than 400, not 30%. However, if the company is opting under section 115BA, அப்படினா it is 25% same தான். 115BAA not 22, BAB அப்படினா 15%. ஓகேவா? குவெஸ்டின்லயே தே வில் கிளியர்லி மென்ஷன் வெதர் தி கம்பெனி இஸ் ஆப்டிங் BAA வா BAA வா BAA BA அப்படிங்கறத தே வில் ஸ்பெசிஃபை. சோ பேஸ்ட் ஆன் தட் வி ஹேவ் டு அப்ளை தி டாக்ஸ் ரேட். சோ BAB அப்படினா 15% தான். சரி, எதுக்கு சார் இந்த மாதிரி கம்மியா இன்னும் கம்மியா கொடுக்கறாங்க அப்படினா இதெல்லாம் வந்து சில பெனிஃபிட்ஸ் கன்செஷன்ஸ் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேட் பண்ணுவாங்க அந்த கம்பெனி, இல்லைனா வந்து வேற ஏதாவது பெனிஃபிட் இருக்கும் பப்ளிக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது டாக்ஸ் ரேட்டை கம்மியாக கொடுத்தா மட்டும்தான் தே வில் ஸ்டார்ட் தட் பிஸ்னஸ் ஆர் தே வில் டூ தட் பிஸ்னஸ். கரெக்டா? பிகாஸ் ஒன்லி இஃப் த கவர்மெண்ட் கிவ் சம் இன்சென்டிவ் தே வில் ரெடி டு ஸ்டார்ட் தட் பிஸ்னஸ். அந்த மாதிரி இருக்கும்போது தே வில் கிவ் கன்செஷனல் டாக்ஸ் ரேட். அதுதான் இந்த 25, 22, 15 அப்படின்றது. ஓகேவா? இது இந்த கான்டெக்ஸ்ட் ஆஃப் டொமஸ்டிக் கம்பெனி. இப்போ நான் சொன்னது எல்லாமே பார்த்தோன்னா in the context of domestic company. Foreign company அப்படினு வரும்போது straight away the tax is 40%. ஓகேவா? Foreign company இந்தியால business பண்றாங்க அப்படினா tax rate is 40%. சோ வேற எந்த என்டிட்டி நம்ம இன்னும் பார்க்காம இருக்கோம்? கோஆபரேட்டிவ் சொசைட்டி. கோஆபரேட்டிவ் சொசைட்டி. சோ கோஆபரேட்டிவ் சொசைட்டிக்கு வந்து தனி டாக்ஸ் லவ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இஃப் த டாக்ஸபிள் இன்கம் அப் டு 10,000 அப்படின்னா 10%, 10,000 to 20,000 அப்படின்னா 20%, அபவ் 20,000 30%. இது சிம்பிள் தான். ஃபர்ஸ்ட் 10,000 10%, அடுத்த 10,000 20%, அடுத்த 20,000 மேலே எவ்வளோ இருந்தாலும் இட் இஸ் 30% அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? புரியுதா? எஸ் சார். ஸோ இப்போ நம்ம யார் யாரோட டாக்ஸ் ரேட்லாம் பார்த்துருக்கோம் இது வரைக்கும்? இண்டிவிஜுவல், ஆக்சுவல், பார்ட்னர்ஷிப், கம்பெனி, கோஆபரேட்டிவ் சொசைட்டி. ஓகே. ஜோலின் கம்பெனி. ஜோலின் கேக்குதா? எஸ் சார். ஓகே. ஸோ
துபாய் பேஸ்ட் கம்பெனி வந்து இந்தியால தே ஆர் டூயிங் பிசினஸ் வாட் இஸ் தேர் டாக்ஸ் ரேட் 40% 40% ஸ்ட்ரைட் அவே சப்போஸ் த கம்பெனி இஸ் இன்கார்பரேட்டட் தே ஆர் இன்கார்பரேட்டிங் ஒன் மோர் கம்பெனி இன் இந்தியா and they are doing business in India. This is the first year of their operations. So what will be the tax rate? 40% If the company is in new companies incorporated in India, that is a domestic company only, then what will be the tax rate? If the turnover is more than less than 400 crores, then it would be 25%. And if it is more than 400 crores, in this scenario, this is the first year. 2021-22 is the first year. In that case, no tax. Why? Last 2 years or 3 years. Last 3 years. Okay. This year, what will be the tax rate? I am earning some 100 crore income in this financial year, 21-22. I earned. What will be my tax rate? 0% tax rate. Why? Because the turnover of the last 3 years, then you have to consider. Turnover of the last 3 years consider panna kudadu. See, in the varshathukana enoda income evlo 100 crores is my income. Whether I should pay tax or illaya? Yes, I should pay tax. What rate? I have to go and check the rate. Rate check pannumbodhu, there are two domestic company. Yes, I am a domestic company. So what rate I should pay tax? There are two rates applicable. One is 25, another one is 30%. So 25% yaarukku? 25% யாருக்குன்னா அசஸ்மெண்ட் அதாவது ப்ரீவியஸ் இயர் 1920 அந்த பர்டிகுலர் இயர்ல என்னோட டேர்ன் ஓவர் 400 க்ரோர்ஸ் கிராஸ் ஆகாம இருக்கா லெஸ் தேன் 400 க்ரோர்ஸ் இருந்தது அப்படின்னா ஐ எம் எலிஜிபிள் ஃபார் 25%. இப்ப அந்த வருஷத்துல 400 க்ரோர்ஸ் தாண்டி இருந்தது அப்படின்னா ஐ சுட் பே டாக்ஸ் அட் த ரேட் ஆஃப் 30%. ஸோ இப்ப இந்த கேஸ்ல என்ன ஆகும், என்னோட டேர்ன் ஓவர் அந்த வருஷத்துல ஜீரோ, விச் இஸ் நத்திங் பட் லெஸ் தேன் 400 க்ரோர்ஸ். ஸோ ஐ எம் எலிஜிபிள் டு pay tax at the rate of 25% for the assessment year 22-23. So 100 crores, I should pay 25% on 100 crores. 25 crores, I should pay tax. Purida? Jolin? No, sir. In what sir, is your doubt? Three years, then when I have to consider. Where is the 3 years word as given? There is no 3 years word is given. You have to check, see where it's total turnover or gross receipt during the previous year 2019-20 does not exceed 400 crores. In that case, tax rate is 25%. So I have, since this is the first year of operation, previous year 19-20, the turnover will be zero, correct? Yes, sir. So zero is nothing but up to does not exceed 400 crores. So I am liable to pay tax at the rate of 25%. See, no tax in the concept of the company. Only in the case of individual, if their income is less than the 2.5 lakhs or 3 lakhs or 5 lakhs, then only they are not liable to pay tax. Mattapadi, everyone should pay tax. Irrespective of, once they cross that amount, definitely they should pay tax. Okay, wow. So 25% tax, correct? Purida? Sir, one doubt, sir. Sir, if 400 crores ku exceed agama irukonu solringa sir. Okay. Appo ipo and the financial year la vandu avanga edhume earn pannalana baby sir tax kottuvanga. 2019-20 la 400 crores taanla adina assessment year 22-23 ku 25% tax ra. அசஸ்மெண்ட் இயர் 22-23 ல earn பண்ற இன்கமுக்கு தான நீ டாக்ஸ் கால்குலேட் பண்ற இப்போ. ஓ ஓகே சார். ரெஃபரன்ஸ் மட்டும் 2019-20 ல உனோட டர்ன் ஓவர் என்னன்னு நம்ம பாக்குறோம். 19-20 ல டர்ன் ஓவர் ஜீரோ. நீ 19-20 ல நான் உன டாக்ஸ் கட்டவே சொல்லலையே. இப்போ நீ 22-23 ல உனோட இன்கம் எவ்வளோ?
என்னோட இன்கம் 100 crores, இந்த 100 crores-க்கு நான் என்ன ரேட்ல டாக்ஸ் கட்டுறதுன்னு கேக்குறேன் நான் கவர்மெண்ட்டை. சோ வாட் தி கவர்மெண்ட் இஸ் டெல்லிங், வாட் இஸ் யுவர் டர்ன் ஓவர் ஃபார் 1920 கேக்குறாங்க. 1920 ஐ அம் சேயிங் ஐ டிட் நாட் கமன்ஸ் மை பிசினஸ், மை டர்ன் ஓவர் இஸ் ஜீரோன்னு நான் சொல்றேன். So turnover zero, which is nothing but less than 400 crores. So அப்ப நீ 25% tax கட்டிடுவோன்னு சொல்றாங்க. சப்போஸ் என்னோட டர்ன் ஓவர் 5 லட்சமா பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஐ எம் டூயிங் 1000 crores turnover every per annum, ஐ எம் மேக்கிங் 1000 crores turnover அப்படின்னா, மை டாக்ஸ் ரேட் வில் பி 400 crores. மை டாக்ஸ் ரேட் வில் பி 30% for the assessment year 22-23. Okay, sir. Clear, Jalin? Yes, sir. புரியுதா? நிஜமாவா? you are comfortable or you have any other doubt? No sir, see first point la where it's turnover during the previous year 2018 does not exceed rupees 400. Yes, yeah, sir. That is for assessment year 21-22. Okay. See, I am directly taking this PDF from my income tax portal. In your book this assessment year 21-23 is not given. If you go and verify your book, only this 22-23 will be there. I am just taking directly from the income tax website and I am just showing it to you. That's all. Okay, so you leave this particular first line. It has no relevance. That not applicable is not, it will not come. Because for assessment year 21-22 only, it is relevant. See, they have shown us 25%. For assessment year 21-22, they will take base year as 18-19. For assessment year 22-23, they will take base year as 19-20. Okay, wow. Okay, sir. So you leave this first line. It has nothing to do with this particular assessment year. What we are going to see is only because assessment year 22-23, there are two rates, 25-30. 30 is normal. 25 yaaruk applicable abina. If the turnover of the previous year 19-20 does not exceed 400 crore abina, for the assessment year 22-23, tax rate is 25%. Okay, sir. Okay, sir. கிளியரா? நாட் கிளியரா? கிளியர் சார். ஓகேவா? சி, நம்ம இப்ப பார்த்தது எல்லாமே டாக்ஸ் டாக்ஸ் டாக்ஸ். தேர் ஆர் சோ மெனி காம்போனன்ட்ஸ் டு டாக்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள், தேர் இஸ் அ கான்செப்ட் கால்ட் சர்சார்ஜ், தேர் இஸ் அ கான்செப்ட் கால்ட் இன்ட்ரெஸ்ட், தேர் இஸ் அ கான்செப்ட் கால்ட் பெனால்டி. இந்த மாதிரி தேர் ஆர் சோ மெனி திங்ஸ், பட் எவ்ரி திங் புட் டுகெதர் வி கால் இட் அஸ் டாக்ஸ். சோ டாக்ஸ் இஸ் நத்திங் பட் இப்ப நம்ம பார்த்தது வந்து இட் இஸ் அ பேசிக் டாக்ஸ், basic tax slab calculation. So idhukku mela there is something called surcharge which we are going to see little later. So as of now I want to make sure that everyone understood this particular tax slab. Tax slab vandu ellarkum purinja mattumna, then see it is like we have to add few more things and mari. Okay, va. So individual HUF, BOI, AOP, idellathukume individual normal citizen, AOP, BOI, HUF, everything for everything, the normal tax slab will hold good. Correct? For partnership firm, the tax rate is 30%. For LLP, tax rate is 30% straight away. For a cooperative society, up to 10,000, 10%. Next to 10,000, 20%. Above 20,000, 30%. This is also clear. So the left out is company. Company categorized into two, domestic, foreign. Foreign company straight away 40%, no problem. So our domestic company, madana domestic company la we have two rates mainly, 25-30. Yaarukku 30, yaarukku 25 illayo avangalukku 30. Appa yaarukku 25 yaarukku abina previous year 19-20 la irukra turnover 400 crores ku ulle irundhadna 25%.
ப்ரீவியஸ் இயர் 1920ல டர்ன் ஓவர் 400 க்ரோஸ்க்கு மேலே இருந்ததுனா 30%, சிம்பிள், அவ்வளோதான். ஓகேவா? ஸோ வித் திஸ் திஸ் இஸ் த பேசிக் சார். ஆ லோக்கல் அத்தாரிட்டி சொல்ல மறந்துட்டீங்க. ஆ லோக்கல் அத்தாரிட்டி, லோக்கல் அத்தாரிட்டி ஸ்ட்ரைட் அவே 30%, பார்ட்னர்ஷிப் ஃபார்ம், எல்எல்பி, லோக்கல் அத்தாரிட்டி இதுங்களுக்கு எல்லாமே ஸ்ட்ரைட் அவே 30%, அவ்வளோதானே? நெக்ஸ்ட் நம்ம சர்சார்ஜ் பாப்போமா சார். சார் ஒன் டவுட் சார். சொல்றா சார், இப்போ நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் வந்து 1920 னு சொல்றீங்களா சார்? 1920, இப்போ ப்ரீவியஸ் இயர் 1920, அப்போ வந்து அசஸ்மெண்ட் இயர் வந்து 2021 தானே சார்? ஆமா. ஆனா இப்போ 1920 னா நீங்க 2223 னு டாக்ஸ் லேப்ல இருக்கு சார், ஒரு டவுட் இருக்கு சார். அசஸ்மெண்ட் இயர் 2223 னு இருக்கு சார். அசஸ்மெண்ட் இயர் 2223 க்கு தான் நம்ம டாக்ஸ் கம்ப்யூட் பண்றோம். நம்ம பண்றது அப்போ மட்டும் தான் பண்றோம் சார். ஆமா அப்பதான் பண்றோம். ஓகே சார், ஓகே சார். எந்த வருஷத்துக்கு நீ டாக்ஸ் கம்ப்யூட் பண்ணுமோ அந்த, இப்ப நீ எந்த வருஷத்துக்கு டாக்ஸ் கம்ப்யூட் பண்ணுவ? அசஸ்மெண்ட் இயர் ப்ரீவியஸ் இயர் இதா சார் டாக்ஸ் கம்ப்யூட் பண்ண? ப்ரீவியஸ் இயர் எந்த ப்ரீவியஸ் இயருக்கு? ப்ரீவியஸ் இயர்னா 2122 தான சார்? 2122 டாக்ஸ் கால்குலேட் பண்ணோம். அது கால்குலேட் பண்ணும்போது என்ன ஆகும், எந்த வருஷத்தோட ரெஃபரன்ஸ் வச்சு நம்ம கால்குலேட் பண்றோம்ன்றது இருக்குல்ல? ஓ ஓகே சார், ஓகே சார். ரெஃபரன்ஸ் தான் 1920. சீங்க பார், கம்பெனி நாட் ஆப்டிங் ஃபார் ப்ரொவிஷன்ஸ் அந்த 115 BA BB அதெல்லாம் இல்லாம இருந்தது அப்படினா டொமஸ்டிக் கம்பெனி அப்படினா 25% 30% ரெண்டு ஸ்லாப், இதுதான் உங்க புக்ல இப்படி தான் கொடுத்திருக்காங்க. So total turnover or gross receipts in the previous year 1920 or assessment year 2122 less than or equal to 400 crores irundhudu appadina 25% tax. Idu 25% endha assessment year na assessment year 2223, nothing but previous year 2122. Okay sir, okay sir, understood sir. Okay va. Pa other domestic yes, company anda 30%, foreign company anda 40%. Okay sir. So this is the tax slab given in your book. இப்ப பார்த்தா இண்டிவிஜுவல்ஸ் 2.5 below 60 years னா nil, up to 3 lakhs 60 to 80 னா nil, up to 5 lakhs னா above 80 னாலும் nil. புரியதா? 2.5/3 as the case may be to 5 lakhs னா 5% சும்மா. see இவங்க குடுத்துக்கிறது இது புக்ல குடுக்குறது நீ அப்படியே போய் படிச்சனா டக்குன்னு உனக்கு புரியாது. இதே நீ இப்ப இந்த இப்ப இதை போட்டோம் பத்தியா, ஸோ இந்த மாதிரி நீ கையால் எழுதுன அப்படின்னா யூ வில் அண்டர்ஸ்டாண்ட் பெட்டர். ஸ்ட்ரெயிட்டவே நீ இப்போ இப்போ இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுட்டு இஃப் யூ கோ அண்ட் ரீட் திஸ் பர்டிகுலர் திங் யூ வில் கம் டு நோ, ஓகே அப் டு 5 lakhs டு 10 lakhs 20, அபவ் 10-30%, ஹெச்இஎஃப்க்கும் அதே தான், ஃபேர்ம்க்கு அண்ட் லோக்கல் அத்தாரிட்டிக்கு 30%, கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ்க்கு இது, லோக் ஃபேர்ம் எல்எல்பி லோக்கல் அத்தாரிட்டிக்கு 30%, கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிக்கு இந்த ஸ்லாபு, கம்பெனி அப்படின்னா இந்த ஸ்லாப் அப்படின்னு யூ வில் அண்டர்ஸ்டாண்ட். ஓகேவா? புரியதா? சாப்டர் நம்பர் எஸ் சார். எந்த சாப்டர் சார் இது? ஃபர்ஸ்ட் சாப்டரா? ஓகே, என்ன எடுத்தோம்னா 9th சாப்டரா எடுக்க முடியும்? ஓகே சார். டாக்ஸ் லேப் கிளியரா? எஸ் சார், கிளியர். எஸ் சார். வந்து இப்போ வந்து இன்னும் இப்போ இந்த நார்மல் ஸ்லாப் பார்த்தோம் இல்லையா, இந்த நார்மல் ஸ்லாப் இப்போ இண்டிவிஜுவல்லே ரெண்டு கேட்டகரி இருக்கா, ஒன்னு ரெசிடென்ட், இன்னொன்னு நான் ரெசிடென்ட். ஓகேவா? ரெசிடென்ட்னா என்ன, நான் ரெசிடென்ட்னா என்ன அப்படின்றத நம்ம கொஞ்சம் லேட்டா மேபி இந்த செகண்ட் சாப்டர்ல எலாபரேட்டா நம்ம அதை பத்தி ஃபுல்லா டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போதைக்கு மைண்ட்ல என்ன வச்சுக்கணும் அப்படின்னா, ரெசிடென்ட்னா இந்தியாவில இருக்கிறவங்க, நான் ரெசிடென்ட்னா இந்தியாவில இல்லாதவங்க. கேக்குதா? எஸ் சார்.
சோ ரெசிடென்ட் நான் ரெசிடென்ட் ரெண்டு பேர் இருக்காங்க ஓகேவா ரெசிடென்ட் அப்படின்றவங்க இந்தியால ஸ்டே பண்ற ஆளு நான் ரெசிடென்ட்ன்றவங்க இந்தியால இல்லாத ஆள் ஓகேவா கிளியரா எஸ் சார் ஓகே சோ இப்ப ரெசிடென்ட் அப்படினா மட்டும் தான் we have to for example Jerlyn is a resident of India அப்படிங்க क्वेश्चनல இருந்தா மட்டும் தான் we have to categorize that normal citizen super senior citizen super senior citizen suppose if a person is a non resident abdina this category is not applicable normal citizen oda tax rate da applicable for example Jerlyn is a citizen of resident of Dubai abdina isko she has her age is 45 abdina we will calculate normal tax level correct ah suppose her age is 65 abdina you should not take up to 3 lakhs exemption because she is a non resident if she is a resident see resident ku na sila benefits irukku india la irukravangalukku sila benefits irukku adula one of the benefit da idu so resident ah irunda mattumna normal citizen ku up to 2.5 senior citizen up to 3 super senior citizen up to 5 no tax idhe non resident ah irundha na irrespective of their age we have to calculate only the normal tax slab puridha na enna solrana yes sir so when you read the question two things you have to check one whether the person is a resident or not idu vandu individual ku na solradhu ellame idellame individual okay va matta ellathukume pathana vera onnu problem e kedaiyadhu mari slab e kedaiyadhu ipo na form foreign form llp nal straight away 30% na matta ellathukku and foreign company na 40% சோ இன்டிவிஜுவலுக்கு மட்டும் தான் நான் சொல்றேன் இன்டிவிஜுவலுக்கு எங்க இந்த நார்மல் சிட்டிசன் சீனியர் சிட்டிசன் சூப்பர் சீனியர் சிட்டிசன் அந்த கேட்டகரி இருக்கோ தட் இஸ் அப்ளிகபிள் ஒன்லி ஃபார் ரெசிடென்ட் இஃப் த க்வெஸ்சன் சேஸ் தட் த அசஸி இஸ் அ நான் ரெசிடென்ட் தென் யூ ஷுட் நாட் யூஸ் தட் சீனியர் சிட்டிசன் சூப்பர் சீனியர் சிட்டிசன் அந்த கிளாசிபிகேஷன் ஸ்ட்ரெயிட் அவே அப் டு 2.50 நெக்ஸ்ட் 2.55 டு 10.20 அபவ் 10.30 கிளியரா எல்லாம் மைண்ட்ல ஏத்திக்கோ question over site la nariye per thappa paathidu ipo for example question la epdi kudupana mr gopinath is residing in amsterdam appdin kudupom nee onna amsterdam nanna adu india ku la edho or edam pola irukudhu appdin solittu enna panuva nee straight away 65 years appdinum straight away 3 lakhs eduthuruva you should think okay amsterdam is not in india so he is not a resident he is a non resident அப்படின்னு சொல்லிட்டு சி எப்பவுமே டாக்ஸ்ல லால எல்லாம் எங்கன்னா எங்கெங்கெல்லாம் உனக்கு டவுட் சப்போஸ் த க்வெஸ்சன் இஸ் நாட் கிளியர் நீ ஃபீல் பண்றியோ யூ கேன் ரைட் யுவர் அசம்ஷன் இன் நோட்ஸ் நோட்ஸ்ல நீ என்ன பண்ணா ஃபார் எக்ஸாம்பிள் யூ ஆம்ஸ்டர்டாம் அப்படின்னா இட் இஸ் அஸ்யூம்டு தட் ஆம்ஸ்டர்டாம் இஸ் நாட் இன் இந்தியா இட் இஸ் அன் பிளேஸ் அவுட் சைட் இந்தியா ஹென்ஸ் த கால்குலேஷன் ஹஸ் பீன் மேட் ஆஸ் பர் பை டேக்கிங் மிஸ்டர் கோபிநாத் அஸ் அ நான் ரெசிடென்ட் ஆல்டர்னேட்டிவ்லி இஃப் கோபிநாத் இஸ் அஸ்யூம் டு பி அ ரெசிடென்ட் தென் up to 2.5 up to 3 lakhs you will get the basic exemption limit appdin or line edita appdina the invigilator will know that you know who whether what is the tax slab for a resident what is the tax slab for a non resident if you take this assumption this is the answer if you take that assumption this is the answer appdin unak theriyumrathu they will know illa nu chike ni chumma when you assume something by your own how will I know as an invigilator I should be in a position whether you know law or not endradhu whether you know tax or not abindradhu நீ எழுதுற பிரசன்டேஷன் ஃப்ரம் தட் ஐ ஷுட் அண்டர்ஸ்டாண்ட் கோபிநாத்னு பேர் வச்சா ஓகே நல்ல பையன்தான் அப்படின்ற மாதிரிலாம் வி கேனாட் அஸ்யூம் ஸோ வாட் எவர் அசம்ஷன் யூ ஆர் மேக்கிங் ஆர் வாட் எவர் திங்ஸ் யூ ஆர் ட்ரைங் டு கன்வே கிவ் இட் பை வே ஆஃப் அ நோட் ஓகேவா எக்ஸ்கியூஸ் மீ சார் யா சார் இப்போ நான் ரெசிடென்ட் இந்தியன்ஸ் யாஸ் இன் இந்தியா டாக்ஸ் பே பண்ணுவாங்க சாரி அத NRIs இந்தியால டாக்ஸ் யா சார் பே பண்ணனும் ஓகே உங்க ரிலேட்டிவ் யாராவது ஃபாரின்ல இருக்கங்களா நோ சார் யாருமே ஃபாரின்ல இல்ல ஆனா யாராவது ஃப்ரெண்ட்ஸ் யாராவது யாரோட ஃப்ரெண்ட்ஸோட கசின்ஸ் யாராவது யுஎஸ் போய் இருக்காங்க அந்த மாதிரி யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா எஸ் சார் ஓகே சோ இப்போ அவங்க இங்க இருந்து யுஎஸ் போய் இருக்காங்க அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் இங்க தான இருக்காங்க எஸ் சார் ஃபேமிலி எல்லாமே இங்க தான இருக்கு எஸ் சார் அப்போ இங்க இந்தியால இன்கம் earn பண்ணிட்டு இருந்ததுல அங்க போனாங்க இந்தியாலும் ஒரு வீடு இருக்கு
they are getting income from house property, but they are staying in US. Abdina, then they have to file the return of income in India. Alla. Puridhanana solrana? Yes, sir. For example, இங்க இந்தியாவில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கும் அதை சேல் பண்ணுவாங்க அப்போ இந்தியாவில் கேபிட்டல் கெய்ன்ஸ் டாக்ஸ் அட்ராக்ட் ஆகும் தே வில் பி இன் யூஎஸ் ஒன்லி பட் த இன்கம் டாக்ஸ் இஸ் சார்ஜபிள் இன் இந்தியாவில் இந்தியாவில் தானே ப்ராப்பர்ட்டி இருக்கு இந்தியாவில் ஏதாவது பேங்க்ல டெபாசிட்ஸ் எஃப்டி மாதிரி ஏதாவது வச்சிருந்துருக்கலாம் அதுக்கு இன்ட்ரெஸ்ட் இன்கம் ஏர்ன் பண்ணுவாங்க ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட் இன்கம் இஸ் டாக்ஸபிள் இன் இந்தியா இல்லையா ஸோ அப்போ வி ஹாவ் டு கால்குலேட் தேர் இன்கம் அண்ட் வி ஹாவ் டு அரைவ் அட் த டாக்ஸ் ஸ்லாப்ல So, yes, that we use this non-resident. So, non-resident apartheid, income earned in India is taxable. Okay, sir. Hmm. Sir, if in case non-citizen, how do you say it? Non-citizen, no, really. If I am, sir, I am stealing. If I am in here, the income earned, what do I do? That is the criteria. See, residential status is different from citizenship. Okay, well, citizenship is different. Residential status is different. Residential status is a criteria which the income tax will check every year while calculating tax. Citizenship is not like that. Once you are a citizen of a country, you are a citizen of that country. It will not change. But as far as residential status is concerned, try to say, okay, we will have a little a deeper discussion on residential status. See, residential status na enna? இந்தியாவில் இருக்கானா இல்லையான்ற கிரைடீரியா இதை எவ்ரி இயர் த இன்கம் டாக்ஸ் வைல் கம்ப்யூட்டிங் த டாக்ஸ் எவ்ரி இயர் வி ஹேவ் டு செக் எப்படி சார் எவ்ரி இயர் நான் செக் பண்றது அப்படின்னா எவ்ரி இயர் இன் யுவர் இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன் யூ ஹேவ் டு ஸ்டேட் தட் ஹவு மெனி டேஸ் யூஆர் தேர் இன் இந்தியா ஹவு மெனி டேஸ் யூஆர் தேர் அவுட் சைட் இந்தியா அப்படின்னு சொல்லணும் இப்போ ஒவ்வொரு கண்ட்ரியில ஒவ்வொரு லா இருக்கும் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவில் இன்கம் டாக்ஸ் ஆக்ட் மாதிரி யூஎஸ்ல தே வில் ஹேவ் தேர் ஓன் லா Australia, they will have their own law. So everyone will have their own law. So every country will determine the residential status in a different way. இப்போ இந்தியால அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வாட் இஸ் த பேசிக் கண்டிஷன் ஜஸ்ட் அன் இன்ட்ரோடக்ஷன் ஆன் ரெசிடென்சியல் ஸ்டேட்டஸ் இந்தியாவில் என்ன சொல்றாங்க அப்படின்னா யார் ரெசிடென்ட் அப்படின்னு கேட்டா ஃப்ரம் அ பிரைம் ஆஃபேசி வியூ ஃப்ரம் அ பிரைம் ஆஃபேசி வியூ இந்தியாவில் யார் ரெசிடென்ட் அப்படின்னு கேட்டா எ பர்சன் ஹூ ஸ்டேஸ் இன் இந்தியா for more than 182 days is called as a resident so out of 365 or 366 days if it is a leap year then 366 if it is a normal year 365 days correct ah in the 365 days la 182 days ku mele yaar india la stay pandraangalo they are called as resident for the purpose of income tax in this case if a kirigaran was there in india for the past 10 years அப்படின்னா ஆப்வியஸ்லி யூ வில் பி ரெசிடென்ட் ஆஃப் இந்தியா இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் யுவர் சிட்டிசன்ஷிப் ஃபார் த பர்பஸ் ஆஃப் டாக்ஸேஷன் யூ வில் பி கால்ட் அஸ் ரெசிடென்ட் ஆஃப் இந்தியா ஸோ இன் தட் கேஸ் வாட் வில் ஹேப்பன் ரெசிடென்ட் அப்படின்னு வரும்போது உன்னோட டாக்ஸ் ஸ்லாப் வில் சேஞ்ச் சப்போஸ் இப்போ யூ ஆர் தேர் இன் இந்தியா ஒன்லி ஃபார் 150 days பேலன்ஸ் 185 ஆர் பேலன்ஸ் 215 days you are there outside india appadina for that particular year adha assessment year 22-23 we will check how many days you are there in india ipo nee assessment year 22-23 appadina previous year 21-22 previous year 21-22 na enna period april 2021 to march 2022 in the april 14-2021 la irundhu 31-3-2022 kulla indha oru varshathukulla நீ எவ்வளோ நாள் இந்தியாவில் இருந்திருக்க எவ்வளோ நாள் வெளியில் இருந்திருக்க அப்படின்ற அந்த டேஸ் கவுண்ட் பண்ணி அதை வச்சு தான் ரெசிடென்சியல் ஸ்டேட்டஸ் டிட்டர்மைன் பண்ணுவாங்க இப்போ அடுத்த வருஷத்துக்கு வரும்போது அகைன் தே வில் செக் த ரெசிடென்சியல் ஸ்டேட்டஸ் ஸோ ரெசிடென்சியல் ஸ்டேட்டஸ் இஸ் சம்திங் விச் வி ஹாவ் டு செக் எவ்ரி இயர் ஸோ இந்த இயர் ரெசிடென்டா இருக்கலாம் அடுத்த இயர் நான் ரெசிடென்டா இருக்கலாம் திருப்பி ரெசிடென்டா வரலாம் இட் கேன் பி எனி திங் ஓகேவா சார் அதே மாதிரி இப்போ வந்து இந்தியாவில இருந்து ஏர்ன் பண்ற இன்கத்துக்கு தானே சார் டாக்ஸ் இந்தியால இருந்து earn பண்ற இன்கம்க்குனா யாருக்கு ரெசிடென்ட்டுக்கா நான் ரெசிடென்ட்டுக்கா நான் ரெசிடென்ட் சார் நான் ரெசிடென்ட் அப்படினா இந்தியால 182 டேஸ்க்கு கம்மியா தான் இருந்தாங்க அப்படினா இந்தியால என்ன இன்கம் earn பண்றாங்களோ அது இந்தியால டாக்ஸ் பே பண்ணனும் இப்போ ஃபாரின்ல ஏதாவது இன்கம் earn பண்ணா அது அந்த ஊர்ல டாக்ஸ் பே பண்ணனும் அந்த மாதிரி சார் அப்ப சப்போஸ் ரெசிடென்ட்டா இருந்தா ரெசிடென்ட்டா இருந்தாங்கனா குளோபல் இன்கம் டாக்ஸபிள் குளோபல் இன்கம்னா என்னன்னா உலகம் ஃபுல்லா எங்கெங்கெல்லாம் இன்கம் வருதோ அது எல்லாமே இந்தியால டாக்ஸபிள் resident ah irundha yes
சார் சொல்லுங்க சார். லால 120 டேஸ் அமெண்ட் ஆன மாதிரி படிச்சேன் சார். இருக்குடா, நான் ஒன்னும் ரெசிடென்சியல் ஸ்டேட்டஸ் ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் சொன்னேன். நீ வந்து அவனும் ரெசிடென்ட் ரெசிடென்ட்லயே ஆர்டினரி ரெசிடென்ட் நாட் ஆர்டினரி ரெசிடென்ட் அதெல்லாம் இருக்கு, அதுக்கப்புறம் நான் ரெசிடென்ட் இருக்கு. ஸோ அதெல்லாம் நான் சொல்லும் போது உனக்கு ஜஸ்ட் பிரைம் ஆபேசியா ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக சொன்னது நான். 120 டேஸ் கிரைடீரியா அதெல்லாமே இருக்கு, அதெல்லாம் நம்ம ரெசிடென்சியல் ஸ்டேட்டஸ் பார்க்கும் போது அந்த சாப்டர்ல பார்க்க வேண்டியது. இப்போ நம்ம வந்து வி ஆர் டாக்கிங் ஒன்லி அபவுட் டாக்ஸ் லேப். ஸோ டாக்ஸ் லேப்ல ரெசிடென்டா இருந்ததுன்னா என்ன கால்குலேட் பண்ணணும், நான் ரெசிடென்டா இருந்தா எப்படி கால்குலேட் பண்ணணும். ஸோ நான் சொல்ல வந்த பாயிண்ட் என்ன அப்படின்னா, நான் ரெசிடென்டா இருந்தா யூ ஷுட் நாட் கேட்டகரைஸ் தி சூப்பர் சீனியர் சீனியர் அப்படின்ற கேட்டகரி எல்லாம் கொடுக்காம என்ன ஏஜா இருந்தாலும், இஃப் எ பர்சன் இஸ் நான் ரெசிடென்ட் 90 இயர்ஸ் ஏஜ் நான் ரெசிடென்ட் அப்படின்னா what will be his basic exemption limit? 2.5 lakhs. so 2.5 first to 2.5 lakhs is called as basic exemption limit. அதாவது up to that point there is no tax அப்படினு சொல்வாங்க. so basic exemption limit BEL. so basic exemption limit for a non resident who is aged 90 years is also 2.5 lakhs. tax slab for a normal resident who is 45 is also 2.5 lakhs. Suppose a person is a non-resident abdina, this category should not be applicable. Straight away, you have to treat them as a normal citizen abdina. Okay, va, na enna solla varan puriyuda? Yes, sir. Yes, sir. Okay. So, next coming to surcharge. See, ippa nama paathad ellame vandu tax. Okay, va. Surcharge abdina oru concept irukku tax. Like income tax la surcharge abdina onnu solluvaanga. Surcharge, S-U-R-C-H-A-R-G-E, surcharge. Sir, surcharge na enna? What do you mean by surcharge abdina? Suppose a person is earning, ipo nama vandu ipo in the tax tax slab ku or logic kudutom, yeah, or enna logic? Nariya income earn pandran, nariya tax pay pannanum. So 10 lakhs ku mela income earn pandran abdina, the person has to pay 30% tax. 10 lakhs ku kila earn pandran, 20% na pay panna poran. ஸோ இதுதான் லாஜிக், கரெக்டா? இந்த லாஜிக்கை இன்னும் கொஞ்சம் டீப்பாக நம்ம எடுத்துகிட்டு போகிறோம்னு வச்சுக்கோ. இப்போ பாரு, எ பர்சன் இஸ் ஏர்னிங் 1 crore இன்கம், எ பர்சன் இஸ் ஏர்னிங் 11 lakhs இன்கம். இந்த 11 lakh ஏர்ன் பண்ணுறவனும் இந்த அடிஷ்னலாக இருக்கிற 1 lakh 30% பே பண்ணுவான். 1 crore ஏர்ன் பண்ணுறான் பாரு, 1 crore ஏர்ன் பண்ணுறவன் எவ்வளோ ஏர்ன் பண்ணுறான், 10 lakhs மேலே 90 lakhs ஏர்ன் பண்ணுறான், அவனும் அதே 30% தான் பே பண்ணுறான். புரியுதா உனக்கு டிஃபரன்ஸு? ஸோ ஜீரோல இருந்து 10 lakhs எப்படி பெருசோ, அந்த மாதிரி 10 lakhs இருந்து க்ரோரும் பெருசு கிடையாது. இப்போ அவன் என்ன சொல்றான், டாக்ஸ் லேப் படி பார்த்தனா அபவுட் 10 lakhsனா ஸ்ட்ரெயிட் அவே 30% சொல்றாங்க. ஸோ அபவுட் 10 lakhsன்றது எவ்வளவு வேணா இருக்கலாம், 10 crore கூட இருக்கலாம். சரி, 50 lakhs ஏர்ன் பண்றவனும் 30% பே பண்ணுவான், 10 crore ஏர்ன் பண்றவனும் 30% பே பண்ணுவான், அப்படின்னா நம்ம ஒத்துப்போமா? ஸோ ஸோ அப்போ அப்போ என்ன பண்ணணும், டாக்ஸ் அப்போ நீ போய் டாக்ஸ் லாபம் மாற்றணும்னு நினச்சினு வச்சுக்கோ. நீ அப்போ என்ன பண்ணணும், திருப்பி 10 lakhலேருந்து 20 lakhs வரைக்கும், 10 lakhலேருந்து 1 crore வரைக்கும் 30%, 1 crore 2 crore ஒரு டாக்ஸ், 1 crore அப்படி அந்த மாதிரி மாத்திரியே போகணும். ஸோ அப்போ நீ டாக்ஸ் லாப் வந்து நிறைய இருந்தது அப்படின்னா இட் லீட் டு கன்ஃபியூஷன். புரியுதா உனக்கு நான் என்ன சொல்றேன்னு? ஸோ தென் திஸ் கான்செப்ட் ஆஃப் சர்சார்ஜ் இன்ட்ரடியூஸ்ட். என்ன சர்சார்ஜ்? சர்சார்ஜ்னா என்ன அப்படின்னா, ஒரு லிமிட்டுக்கு மேலே இன்கம் போச்சுன்னு வச்சுக்கோ, ஒரு லிமிட்டுக்கு மேலே இன்கம் போச்சு அப்படின்னா டாக்ஸ் அமௌண்ட் இருக்குல்ல டாக்ஸ், அதுல ஒரு பர்சன்டேஜ் தே வில் கால்குலேட் அண்ட் தே ஹேவ் டு பே. ஃபார் எக்ஸாம்பிள், என்னோட இன்கம் வந்து 50 lakhs, ஓகேவா, 50 lakhs. இப்போ நம்ம கால்குலேட் பண்ணோம்ல, இப்போ நம்ம டாக்ஸ் லாப் போட்டோம்ல, நான் வந்து ஒரு நார்மல் சிட்டிசன், என்னோட டாக்ஸ் என்ன வரும், எனக்கு என்ன டாக்ஸ் வரும், நம்ம கால்குலேட் பண்ணதை வச்சு போட்டு சொல்லுவாங்களா கால்குலேட்டர்ல? என்னோட இன்கம் 50 lakhs, 50. எவ்வளவு நேரம் டக்குன்னு சொல்ல வேணாமா சார்? டக்குன்னு எல்லாருக்கும் வருதா பாரு. ஓகேவா சார், இவ்வளவு கஷ்டப்பட்டு கால்குலேட் பண்ணணுமா அப்படின்னா
ஒரு சின்ன இந்த டாக்ஸ் கால்குலேஷனுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட் சொல்றோம் பாரு. இப்போ எப்பப்பெல்லாம் இன்கம் இந்த ஸ்லாபுக்கு மாறி போதோ, எப்பப்பெல்லாம் இந்த இன்கம் இந்த ஸ்லாபுக்கு மாறி போதோ, அப்பெல்லாம் நீ எப்படி டாக்ஸ் கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஈஸியா கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன சொன்னேன், 50 lakhs சொன்னேன்னா, என்னோட இன்கம் எவ்வளோ சொன்னேன், 50 lakhs சொன்னல. ஸோ 50 lakhs அப்படின்னு வரும்போது நீ ஸ்ட்ரெயிட்டாகவே என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் 10 lakhs நீ டாக்ஸை கால்குலேட் பண்ண தேவையில்ல. ஏன் கால்குலேட் பண்ண தேவையில்ல அப்படின்னா, ஃபர்ஸ்ட் 10 lakhs எப்போவுமே எவ்வளோ டாக்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தோன்னா 1,12,500 தான் மேக்ஸிமம் வரும். ஏன்னா 2.5 lakhs தான் இந்த ஸ்லாப்ல வரப்போகுது, இதுக்கு 5%ன்றது 12,500, அப்புறம் 5 lakhs மேக்ஸிமம் 5 lakhs தானே, அந்த 5 lakhs 20%. ஸோ இந்த 1,12,500 வந்து சேம், இட் வில் நாட் கோயிங் டு சேஞ்ச். நீ வந்து 10 lakhs மேலே உனக்கு இன்கம் போயிடுச்சுனாலே இந்த 1,12,500 ஷோராக வரும். அந்த 10 lakhs மேலே இருக்கிற அமௌண்ட்டுக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே 30% போடணும். இப்போ நான் என்ன எப்படி டாக்ஸ் கால்குலேட் பண்ணுவேன் அப்படின்னா, 50 lakhsா, ஸோ 50 - 10 ஃபர்ஸ்ட் எடுத்துப்பேன், 40 lakhs. 40 lakhsக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே 30% போட்டுப்பேன். இந்த 10 lakhs இருக்கு பாரு இன்கம், அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே 1,12,500. ஏன்னா எனக்கு தெரியும், இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் த இது, நீ 1,12,500 போட்டாலும் தனியாக கால்குலேட் பண்ணாலும் அதான் வரும். ஏன்னா 10 lakhsக்கு டாக்ஸ் வந்து நார்மல் சிட்டிசனா 1,12,500 தான் வரும். ஏன்னா 2.5 ஜீரோ, நெக்ஸ்ட் 2.5 5%, இங்கே தெரியுது பார், 2.5 ஜீரோ, நெக்ஸ்ட் 2.5 5, நெக்ஸ்ட் 5 20. ஸோ இந்த காலம் தான் மாறும், 10 lakhsக்கு மேலே போயிடுச்சுன்னா அந்த 30% ஸ்லாப் காலம் தான் மாறுமே தவிர 5% ரேட்டோ 20% ரேட்டோ மாறாது. So that will be static, correct? நான் என்ன சொல்றேன் புரியுதா? Yes sir. So in the 1,12,500 is common. In that 40 lakhsக்கு தான் straight away 30%, 40 lakhsல 30% 12 lakhs, 10 lakhக்கு 12,500. So 13 lakh 12,500 will be my tax. இதுதானே எல்லாரும் கம்ப்யூட் பண்ணீங்க? Yes sir. Yes sir. எல்லாருக்கும் புரியுதா மோனிஷா? Yes sir. ஜெர்லின்? Yes sir. Comfortable in the shortcut? Yes sir. Assume if it is a senior citizen, இது normal citizen 10 lakhs 1,12,500 வரும். இதே senior citizen என்ன ஆகும்? ஒரு 2,500 rupees குறையும். So அப்ப என்ன ஆகும் automatically? Senior citizen னா 5% 10, 20% 1 lakh, so 1,10,000 வரும். இங்க straight away 1 lakh. இப்ப senior citizen அப்படினா first 10 lakhs எவ்வளவு tax இருக்கும்? 1,10,000 இருக்கும். இதே சீனியர் சிட்டிசன் அப்படின்னா, சாரி சூப்பர் சீனியர் சிட்டிசன் அப்படின்னா ஸ்ட்ரெயிட் அவே 1 lakh இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் 5 lakhக்கு ஜீரோ, அடுத்த 5 lakhக்கு 20%, ஸோ 1 lakh இருக்கும். ஸோ எனி அமௌண்ட் இன் அபவுட் 10 lakhக்கு வி கேன் கால்குலேட் இன் திஸ் வே ஈஸியா. பட் எக்ஸாம் ப்ரெசன்டேஷன்ல நீ இப்படி தான் பண்ணணும், இப்படி பண்ணாதான் இன்விஜிலேட்டர் வில் அண்டர்ஸ்டாண்ட் இன் அ பெட்டர் வே. பட் ஃபார் யுவர் கிராஸ் வெரிஃபிகேஷன், இல்லை டக்குன்னு இப்போ நான் கிளாஸ்ல ஆன்சர் கேட்கும் போது சொல்றதுக்கு அப்படின்னும் போது யூ கேன் யூஸ் திஸ் மெத்தட். புரியுதா? சார் நார்மல் சிட்டிசன் இன்னொரு வாட் எக்ஸ்பிளைன் பண்றீங்களா சார்? நார்மல் சிட்டிசனுக்கு வாட் இஸ் த டாக்ஸ் ஸ்லாப்? ஃபர்ஸ்ட் 2.5 ஜீரோவா, அடுத்த 2.5 5%ஆ, அடுத்த 5 lakhக்கு 20%ஆ? ஸோ இந்த 20%க்கும் 5%க்கும் மேக்ஸிமம் அமௌண்ட் இதானே 2.5 5 தானே? இதுக்கு மேக்ஸிமம் வேல்யூன்றது எவ்வளோ? 12,500 1 lakh. இதுக்கு மேலே போக சான்ஸ் இருக்கா இந்த வேல்யூ? ஆமா சார். ஸோ அப்போ ஸ்ட்ரெயிட் அவே 10 lakhக்கு என்ன இருக்கும்? என்னோட இன்கம் 10 lakhs அப்படினா வாட் will be my tax? 30%. இல்ல இல்ல, tax amount சொல்றேன். என்னோட இன்கம் 10 lakhs, அதுக்கு என்ன tax வரும் அப்படினா, இதே கால்குலேஷன் தான். 10,50,000க்கு இவ்வளவு வருது. சோ இப்ப 10 lakh தான் என்னோட இன்கம்னா இந்த 50,000 வராது, கரெக்ட்டா? சோ 10 lakh தான் என்னோட இன்கம். அப்ப 1,12,500 சார், கரெக்ட்டா? டவுட் கேக்குறது யாரு? அஸ்வினியா? எஸ் சார். ஓகே, சோ 1,12,500 இஸ் த டாக்ஸ் ஃபார் 10 lakhs. எஸ் சார். சோ இப்போ நான் என்ன பண்றேன், 50 lakhக்கு டாக்ஸ் கேட்டேன். சோ 10 lakhக்கு 1,12,500 மாறவே மாறாது, எப்பவுமே மாறாது நார்மல் சிட்டிசனா இருந்தா. அப்போ 50 lakhக்கு 10 lakhs நான் ஆல்ரெடி டாக்ஸ் கம்ப்யூட் பண்ண, பேலன்ஸ் 40 lakhக்கு தான் டாக்ஸ் கம்ப்யூட் பண்ணோம். 40 lakhக்கு 30% 12 lakhs. So 12 lakhs plus 1,12,500 will be 13,12,500 சொல்றோம். வேற ஒண்ணும் இல்ல. Okay. So this 10, இப்ப 5 lakhs தான் என்னோட இன்கம்னா 5 lakhக்கு என்ன டாக்ஸ் வரும்? 12,500 rupees டாக்ஸ் வரும். Because
for 5 lakhs my tax will be 12,500. So இப்போ என்னோட இன்கம் 6 lakhs அப்படி நான் கால்குலேட் பண்ண என்னோட 6 lakhs க்கு நான் tax கம்ப்யூட் பண்ண அப்படினு சொன்னேனா நான் என்ன பண்ணுவனா 5 lakhs க்கு எனக்கு 12,500 tax னு தெரியும். So balance இருக்குது 1 lakh 1 lakh க்கு 20%. So 1 lakh க்கு 20% அப்படினா 20,000. So 20,000 plus 12,500 it will be 32,500. That will be the tax. அப்படின் கால்குலேட் பண்ணுங்க ஷார்ட்கட் மெத்தட். See 5 lakhs க்கு 12,500 for a normal citizen. இது வந்து ஸ்டாண்டர்ட் சேஞ்ச் ஆகாது. ஏன்னா 5 லாக்ஸ்ல 2.5 ஜீரோ நெக்ஸ்ட் 2.5 5% போறோம். 2.5 12,500 வரும். சோ அப்ப என்னோட இன்கம் வந்து 5 லாக்ஸ்க்கு வந்து என்னோட டாக்ஸ் வந்து 12,500 தான இருக்க போகுது. புரியுதா நான் என்ன சொல்றேன்னு? சோ அப்ப என்னோட இன்கம் 10 லாக்ஸ் அப்படினா 10 லாக்ஸ்க்கு 1 லாக் 12,500 தான் இருக்கும் டாக்ஸ். சோ டிஃபரன்ஷியல் அமௌண்ட் அத தாண்டி என்ன அமௌண்ட் இருக்கோ அதுக்கு நான் தனியா டாக்ஸ் கம்ப்யூட் பண்ணுவேன். ஓகேவா? கிளியரா? எஸ் சார். எஸ் சார். எஸ் சார். ஆதித்யா? கன்ஃபியூசிங்கா இருக்கா? இல்ல சார், கிளியரா. கிளியரா தான் இருக்குல? எஸ் சார். ஓகே. சோ டாக்ஸ் காம்போனன்ட் தாண்டி தேர் இஸ் எ காம்போனன்ட் கால் சர்சார்ஜ் னு பேசிட்டு இருந்தோம் நாம. So surcharge is a tax on tax அப்படினு சொல்வாங்க. அதாவது tax on tax is called as surcharge. என்ன சார் tax on tax அப்படினா beyond a certain limit of income. For example என்னோட இன்கம் வந்து 50 lakhsக்கு மேல போகுது அப்படினா then நான் ஒரு tax பே பண்ணுமல்ல, அந்த tax பே பண்ற அந்த அமௌண்ட் இருக்குல்ல அந்த அமௌண்ட்ல ஒரு percentage tax ஆ கவர்மெண்ட்க்கு பே பண்ணும். That is called as surcharge. எக்ஸாம்பிளோட நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். பட் சர்சார்ஜ் இஸ் நத்திங் பட் இட் இஸ் அ டாக்ஸ் லெவிட் ஆன் டாக்ஸ் ஃபார் ஹையர் இன்கம் குரூப். டாக்ஸ் கம்ப்யூட் பண்ணிட்டு அதுல ஒரு போர்ஷன் ஆஃப் அமௌண்ட் ஒரு பர்சன்டேஜ டாக்ஸா கவர்மெண்ட்டுக்கு பே பண்றது இஸ் கால்ட் அ சர்சார்ஜ். ஓகேவா? சோ ஃபார் இண்டிவிஜுவல், அகைன் வில் கம் பேக் டு இண்டிவிஜுவல் சர்சார்ஜ் ரேட் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஃபார் இண்டிவிஜுவல் the surcharge rate அப்படினு பார்த்தா அப்படினா individual HUF AOP BOI artificial judicial person இவங்க எல்லாருக்குமே சர்சார்ஜ் ரேட் அப்படினு பார்த்தா அப்படினா 50 lakhs க்கு மேல இன்கம் பட் 1 crore க்கு உள்ள இருக்கு இன்கம் அப்படினா 10% இஸ் தி சர்சார்ஜ் ரேட். ஓகே, 50 lakhs க்கு மேல இன்கம் பட் 1 crore க்கு உள்ள இருக்கு அப்படினா 10% இஸ் தி சர்சார்ஜ் ரேட். 1 crore-க்கு மேல இருக்கு ஆனா 2 crore-க்கு உள்ள இருக்கு அப்படின்னா சர்சார்ஜ் இஸ் 15%. 2 crore-க்கு மேல இருக்கு 5 crore-க்கு உள்ள இருக்கு அப்படின்னா சர்சார்ஜ் இஸ் 25%. 5 crore-க்கு மேல இருக்கு அப்படின்னா சர்சார்ஜ் இஸ் 37%. ஓகே, ஐ ரிப்பீட். Surcharge individual HUF AOP BOI artificial judicial person. Okay, va ivanga ellarkum surcharge rate. Okay, va income 50 lakhs to 1 crore 1 crore to 2 crore 2 crore to 5 crore above 5 crore. Okay, va. So idu da range 50 to 1 na 10% 1 to 2 ku 15% idukku 25% idukku 37% idu da surcharge rate solranga. Okay, va sir. Idu enna sir 10% 15% 25% 37% அப்படினா என்னோட இன்கம், ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட இன்கம் வந்து எக்ஸாம்பிள்ல வந்து இப்போ இந்த எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம் நம்ம. ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸாம்பிள் கோகுல் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோ. நார்மல் சிட்டிசன் தான், நார்மல் பர்சன். இவனோட இன்கம் வந்து இவனோட இன்கம் வந்து 60 லாக்ஸ் வச்சுக்கோ. ஓகேவா? 60 லாக்ஸ். இப்போ நம்ம எப்படி டாக்ஸ் கம்ப்யூட் பண்ணுவோம்?
ஃபர்ஸ்ட் 2.5 ஜீரோ, அடுத்த 2.5 5%, அடுத்த 5 லட்சம் 20%, அப்புறம் இருக்கிற 10 லட்சா 10 லட்சத்துக்கு 30% ஆ ஆட் பண்ண, சாரி 10 லட்சம் இல்ல சாரி 50 லட்சம் கரெக்டா. சோ இத ஆட் பண்ணா 60 லட்சம் வரும். 60 லட்சம் என்ன இன்கம், அதுக்கு நான் என்ன டாக்ஸ் பே பண்ணனும், 16,12,500 பே பண்ணனும் கரெக்டா. 50 லட்சம் இன்டு 30% 15 லட்சம், இது ஒரு 12,500, 16,12,500 பே பண்ணனும். இது நான் நார்மல் சிட்டிசன், நார்மலா இருந்தா இவ்வளவு நம்ம கால்குலேட் பண்ணது, இவ்வளவு நம்ம படிச்சதை வச்சு இதுதான் டாக்ஸ் கம்பியூட்டேஷன் கரெக்டா. இப்போ சர்சார்ஜ் என்ன சொல்லுது அப்படின்னா, சர்சார்ஜ்ல என்ன சொல்றான், இன்கம் வந்து 50 லாக்ஸுக்கு மேல 1 க்ரோருக்கு உள்ள இருந்தது அப்படின்னா 10% நான் வந்து பே பண்ணணும்னு சொல்றோம். இந்த 10%ன்றது வந்து ஆன் டாக்ஸ், டாக்ஸ் ஆன் டாக்ஸ். சோ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்ப என்னோட டாக்ஸ் வந்து இதுதான் கரெக்டா, டாக்ஸபிள் டாக்ஸ் அமௌண்ட் வந்து டாக்ஸ் லயபிலிட்டி அப்படின்றது வந்து டாக்ஸ் டு பி பெய்டு வந்து 16,12,500 கரெக்டா. இதுல ஆட் சர்சார்ஜ் அட் த ரேட் ஆஃப் 10%. ஏன் 10%? பிகாஸ் மை இன்கம் இஸ் 50 லாக்ஸ்ல இருந்து 1 க்ரோர் ரேஞ்சில் இருக்கு என்னோட இன்கம். ஸோ ஐ ஆம் சார்ஜிங் 10% அட் சர்சார்ஜ். 10% ஆன் வாட்? 10% ஆன் திஸ் டாக்ஸ் அமௌண்ட். ஓகேவா, புரியுதா? ஸோ மை டாக்ஸ் லயபிலிட்டி வில் பி 17,73,750. எதுக்காக சார் இந்த 10% சர்சார்ஜ் ஆட் பண்றாங்க அப்படின்னா, 50 லாக்ஸுக்கு மேலே இன்கம் ஏர்ன் பண்றாங்க இல்லையா, ஃபார் தோஸ் கேட்டகரி ஆஃப் பீப்புள் தே ஹாவ் டு பே இன்கர் அடிஷ்னல் அமௌண்ட், அடிஷ்னலா தே ஹாவ் டு பே டாக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. சார் இப்போ 40 லாக்ஸ் தான் என்னோட இன்கம் அப்படின்னா சர்சார்ஜ் வில் நாட் கம். புரியுதா உனக்கு, என்ன சொல்றேன் புரியுதா? இதே என்னோட இன்கம் வந்து 1 crore 20 lakhs, ஓகே, அப்ப என்ன ஆகும், இந்த இடம் வந்து 1 crore 10 lakhs ஆமா. நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் வச்சுக்கலாம், எக்ஸாம்பிள் ஒன்னா எக்ஸாம்பிள் டூ, என்னோட இன்கம் வந்து 1 crore 20 lakhs, இன்கம் வந்து 1 crore 20 lakhs, அப்போ நான் எவ்வளோ பே பண்ணுவோம், 110 கரெக்டா. ஸோ நான் அப்போ எவ்வளோ பே பண்ணணும், ஆக்சுவலாக 34,12,500 டாக்ஸாக பே பண்ணணும். சர்சார்ஜ் ரேட் எவ்வளோ வரும், 15%. ஸோ ஏன் அப்படின்னா, பிகாஸ் மை இன்கம் ஹஸ் எக்ஸீடட் 1 crore, பட் பிலோ 2 crores இருக்கிறதுனால ஐ ஷுட் பே 15% அஸ் சர்சார்ஜ். So tax 34 lakhs, additional surcharge 5 lakhs. So put together you should pay 39,24,375 as tax. Okay, wow. This is the tax amount I should pay. இது தான் சர்சார்ஜ் ஓட concept. Okay, wow. Surcharge is nothing but it is a percentage specified by government for taxing higher income group. Higher income group. இட் இஸ் நத்திங், நீ வந்து சர்சார்ஜ் எடுத்துட்டு போயிட்டு என்ன பண்ணக்கூடாது, இன்கம்ல போடக்கூடாது, டாக்ஸ்ல தான் போடணும் சர்சார்ஜ். புரியுதா உனக்கு நான் என்ன சொல்றேன்னு, டாக்ஸ்ல டாக்ஸ், டாக்ஸ் மேல டாக்ஸ், அதாவது வட்டிக்கு வட்டின்னு சொல்லுவாங்கல்ல தமிழ்ல, ஸோ வட்டிக்கு வட்டி வாங்குற மாதிரி டாக்ஸுக்கு டாக்ஸ். ஸோ ஒரு சர்டைன் இன்கமுக்கு மேல போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு சர்சார்ஜ் வில் பி அப்ளிகபிள். ஸோ க்வெஸ்சன் நீ கம்ப்யூட் பண்ணும் போது யூ ஷுட் பி வெரி கான்சியஸ் வெதர் சர்சார்ஜ் வில் கம் இன் த டாக்ஸ் ஆர் நாட் அப்படின்னு. இஃப் இட் கம்ஸ் you have to arrive at the tax, tax arrive பண்ணதுக்கு அப்புறம் என்ன குரூப்ல இருக்காங்கன்னு பார்த்துட்டு அந்த குரூப் பர்சன்டேஜ் எடுத்து அந்த சர்சார்ஜ் அப்ளை பண்ணி யூ ஷுட் அரைவ் அட் த ஃபைனல் டாக்ஸ் லயபிலிட்டி. புரியுதா, ஏதாவது டவுட் இருக்கா? நோ டவுட் சார். சோ சர்சார்ஜ் இஸ் குட் ஆர் பேட்? சார் நல்லதுதான்.
இல்ல நல்லதுதான் சார். ஏன் அப்போதானே சார் ரிச்சஸ் வந்து அது வந்து ஈக்வாலிட்டியா இருக்கும். இப்ப 10 க்ரோஸ் ஏர்ன் பண்றவங்களும் அதே இது பண்றாங்க அண்ட் 50 லாக்ஸ் பே பண்றவங்களும் அதே டாக்ஸ் பே பண்ணா ஈக்வாலிட்டி இருக்காதுல்ல சார். சோ இது என்னன்னா சர்சார்ஜ் வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த டாக்ஸ் ரேட்டை மாத்தாம ஆனா அடிஷனலா டாக்ஸ் கலெக்ட் பண்ணணும்ன்றதுக்காக கொண்டு வந்தது தான் இந்த சர்சார்ஜ். ஓகேவா? இதே மாதிரி இண்டிவிஜுவலுக்கு நம்ம எப்படி சர்சார்ஜ் பார்த்தோமோ அந்த மாதிரி தேர் இஸ் அ சர்சார்ஜ் ஃபார் அதர் கேட்டகரி ஆஃப் பீப்புள் ஆல்சோ. அதர் கேட்டகரி நம்ம யாரு? கம்பெனிஸ், பார்ட்னர்ஷிப்ஸ். சோ if it is a partnership firm, okay va, partnership firm, llp, local authorities, cooperative societies, ivanga ellarkume surcharge undu ip eppadi tax ore 30% o adhe mari surcharge endradhu undu where the total income exceeds 1 crore surcharge will be at the rate of 12%. okay va, tax rate endradhu 30% da correct ah ore tax rate mari ore surcharge rate da. என்ன சர்சார்ஜ் ரேட்? இன்கம் 1 க்ரோருக்கு மேல எக்ஸீட் ஆச்சு அப்படினா 12% இஸ் தி சர்சார்ஜ். ஓகேவா? புரியுதா? நெக்ஸ்ட் டொமஸ்டிக் கம்பெனி. டொமஸ்டிக் கம்பெனி 1 க்ரோருக்கு மேல 10 க்ரோருக்கு உள்ள அப்படினா 7%, 10 க்ரோருக்கு மேல அப்படினா 12%. நீ எதையும் நோட் பண்ணிக்கோ, எல்லாமே உங்க புக்ல இருக்கு. நீ போய் புக்கை கோ த்ரூ பண்ணணும். இந்த கிளாஸ் முடிச்சுட்டு போய் நான் புக்கை கோ த்ரூ பண்ணணும். நான் சொல்றேன், புக்கை போய் கோ த்ரூ பண்ணு. புக்கு இல்லை, பிசிக்கல் புக் இல்லைனாலும் லேப்டாப்லயோ போன்லயோ போயிட்டு அந்த ஐசிஐபிஓஎஸ்ல போய் அந்த புக்கை போய் பாரு. சரியா? சோ சர்சார்ஜ் ஃபார் அ டொமஸ்டிக் கம்பெனி ஹூஸ் டோட்டல் இன்கம் இஸ் கிரேட்டர் தன் 1 crore பட் லெஸ் தன் 10 crore அப்படின்னா இட் இஸ் 7%. டோட்டல் இன்கம் எக்ஸீடிங் 10 crores அப்படின்னா இட் இஸ் 12%. இஃப் இட் இஸ் அ ஃபாரின் கம்பெனி tax total income 1 crore ku mala 10 crore ku illa appadina 2%, 10 crore ku mala pona 5%. sir enna sir foreign company ku poi romba kammiya irukku surcharge appdin paatha appadina they have higher tax rate because for a domestic company the maximum tax is 30% da, correct ah? 15 22 25 30 idu dhaan domestic company tax rate, ana foreign company ku tax e 40%. So surcharge will be applicable on tax only, yeah. See, rendu thing we have to be very clear. Surcharge applicable ah illaya nu check pandrathukku we have to check the income. Puridha? Total income exceeding 1 crore less than 10 crore endradhu first condition. Surcharge applicability ku we have to check the income condition. Surcharge apply pandrathu we should apply on tax. So higher the surcharge, but tax rate is jaasti ah irundhadna நீ அதுல போய் திருப்பி ஒரு 12% சர்சார்ஜ் போடா, இட் வில் பி ஈவன் மோர் ஹையர். சோ நோபடி வில் கம் அண்ட் இன்வெஸ்ட் இன் இந்தியா அண்ட் தே வில் டூ பிசினஸ். சோ ஃபார் தெம் தே ஹவ் ரிடியூஸ் தி சர்சார்ஜ். சோ ஃபாரின் கம்பெனிக்கு சின்ஸ் த டாக்ஸ் ரேட் இஸ் ஆல்ரெடி 40%, இஃப் த டோட்டல் இன்கம் எக்ஸீடிங் 1 க்ரோர் பட் லெஸ் தென் 10 க்ரோர்னா 2%, எக்ஸீடிங் 10 க்ரோர் அப்படின்னா 5% அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? கிளியரா? எஸ் சார். எஸ் சார். சோ we have seen what is tax, we have seen what is surcharge as of now. Shivanidhi, clear ah? Yes sir. Surcharge is logical ah? Yes sir, it's logical. So for a partnership firm, what will be the tax rate? 12% sir. Tax rate 30% sir. So tax rate is 30%, surcharge is 12%. Okay va? So yes. Assume if a partnership firm earns 2 crores as income, what will be the tax rate? What will be the tax amount they have to pay? ₹60 lakhs sir. Okay, whether surcharge is applicable or not? It's applicable sir. So you have to add that also. No, when I ask a tax amount, you have to check whether surcharge will come or not. If it comes, you have to add the surcharge, then only you should tell the final tax value. 67 lakh 20,000 sir. So 60 lakhs, 2 crores into 30% straight away 60 lakhs. On that 60 lakhs you should apply 12%, that is nothing but 7 lakh 20,000. So 60 plus 720, 67 lakh 20,000 will be the
tax amount which the partnership firm has to pay. Clear? Yes, sir. Muralidharan? Sir. Clear? Yes, sir. So, surcharge, first tax, on top of that, we have to check whether surcharge is applicable. Then, if it is applicable, we have to choose the appropriate percentage and we have to either. Sir, இது எனக்கு நிறைய பர்சன்டேஜ் கன்ஃபியூசிங்கா இருக்கு அப்படின்னா டோன்ட் வெரி, திஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் கிளாஸ். ஸ்லோலி வென் வி ட்ரை டு சால்வ் சம்ஸ், வி வில் ரெஃபர் த டாக்ஸ் ஸ்லாப், சர்சார்ஜ் ஸ்லாப், எவ்ரி திங் வில் கோ அண்ட் ரெஃபர். பேஸ்ட் ஆன் தட் இட் வில் பிகம் அ ப்ராக்டிஸ். ஒன்ஸ் யூ ஸ்டார்ட் டூயிங் சோ மச் ஆஃப் ப்ராப்ளம்ஸ், ஆட்டோமேட்டிக்காக உனக்கு அந்த டாக்ஸ் ஸ்லாபா இருக்கலாம், இல்ல சர்சார்ஜ் ரேட் வந்து ஆட்டோமேட்டிக்கலி யூ வில் ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட். You'll get the values as and when you practice the sums. Okay, va. Sir, enak and rate la nyao vechikka bayama irukum sir, confused aayidum nu theriyilla sir. 1 crore la irund 10 crore ku na vandu 7% ponnuma, 12% ponnuma, 2% ponnuma, 5% ponnuma, indha maradha confusing a irukku abindra maradha mind vandu apdi bayamurthikada. It is just a rate range, or range kuduthirukanga, rate. So andha sum ipo nee or company ku tax compute pannumbodhu you can go and very well verify. Ipo nee vandu exam ezhuda porudilla. When you practice, you can go and verify the book and you can verify the tax slab. At the base money, you can arrive at the answer. Okay, wow. So as of now, don't worry. Even if you feel it is confusing, it is very good. Okay, na enako abidhar first question a tax slab la vaagumbodhu edhukra ivlo tax slab nu. See, for the purpose of government, it can be easy. For the idu for our exam purpose, enna poradhukku exam dhaan enak bayam. Government ku enna kashtam dhaan enak enna kashtam enak enna easy endradha na paapen. So exam point of view la paakumbodhu idu romba kashtama irukumo abindra mari feel aagum, but nothing to worry. It is very simple, very easy. It is just a matter of remembering the rate, avladam. Ipo epdi ipo section la niyam vechikala andha mari, it is a matter of remembering the rate, avladam. Okay va. So we have seen tax, on top of that we have seen surcharge. Okay va sir, avladana sir tax abina. இன்னும் கொஞ்சம் கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதெல்லாம் ஓகே இதெல்லாம் ஓகே, பட் ஸ்டில் வி நீட் சம் மோர் திங், இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலா ஒரு ஃபிளேவர் மட்டும் ஆட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தே ஹவ் இன்ட்ரடியூஸ் சம்திங் கால்டு செஸ், சிஇஎஸ்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. செஸ் அப்படின்றது என்ன அப்படின்னா, ஃபார் அ ஸ்பெசிஃபிக் பர்பஸ் கவர்மெண்ட் வில் கலெக்ட் ரெவென்யூ. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், தி கவர்மெண்ட் வாண்ட்ஸ் டு இம்ப்ரூவ் எஜுகேஷன் அப்படின்னு வச்சுக்கோ, தே வில் கலெக்ட் tax in the form of cess every adha cess indra head kila enna nala income varudho adha they will spend only for the purpose of education, school construction illa andha mari, only for the purpose of education they will spend. So the government collects some amount as tax in the name of a specific purpose, then it is called as cess, cess appdin solluvanga. So for example, Swachh Bharat appdin oru movement மூமெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆச்சு இந்தியால, தெரியுமா தெரியாதா? எஸ் சார் தெரியும் சார். சோ கவர்மெண்ட் இப்ப என்ன பண்ணாங்க அப்படினா, when there was a service tax அப்படின ஒரு டாக்ஸ் இருந்தது, அப்ப என்ன பண்ணாங்க, அப்பதான் அந்த ஸ்வச் பாரத் இன்ட்ரோ듀ஸ் பண்ணும்போது அந்த ஸ்வச் பாரத்துக்குன ஃபண்ட்ஸ் அலோகேட் பண்ணல கவர்மெண்ட். சோ வாட் தே ஹேவ் இன்ட்ரோ듀ஸ், தே ஹேவ் இன்ட்ரோ듀ஸ் எ கான்செப்ட் கால், தே ஹேவ் இன்ட்ரோ듀ஸ் எ டாக்ஸ் கால்ட் ஸ்வச் பாரத் செஸ் அப்படின. சோ ஸ்வச் பாரத் செஸ்னா என்ன அப்படினா, தி ஸ்வச் பாரத் ஸ்கீம்காக தே ஆர் கலெக்டிங் ஃபண்ட்ஸ். So on service tax, or particular percentage they will allocate for Swachh Bharat cess appdin solla. So andha mari income tax la we have cess. Okay va, enna cess enna appdin paatha appdina, we have health and education. Ipo income tax pay pandra ellarkitta irundhum government is collecting or particular percentage as cess. That cess is called as health and education cess at the rate of 4%. ஓகேவா, இது எல்லாருக்குமே சேம். எப்படி சார் 4% அப்படின்னா, சி இன் திஸ் எக்ஸாம்பிள் வி ஹவ் அரைவ்ட் சர்சார்ஜா. சோ திஸ் இஸ் த டாக்ஸ் அமௌண்ட், கரெக்டா டாக்ஸ் அமௌண்ட். On this tax amount, finally, your tax calculation should end with this only. Add health and education cess at the rate of
4% on this value. So my final tax will be 40,81,350. So first I will compute tax, then I will check for surcharge. If surcharge is there, I will add the surcharge. Then over and above surcharge, I will compute my total tax. On the total tax, I should add 4%. That 4% is nothing but cess. So the, I should include that also in my tax amount. So this is final. The all add pani varam unda total tax. Okay, wow. Sir, suppose surcharge illa na sir pandrathu appadina surcharge illa appadina straight away ipo inda inda problem la in this case ipo inda inda sum la paathana vechukko 112,500 da vandu tax amount illaya idhula vandu surcharge kedaiyadhu because 10,50,000 da avanoda income so in this case surcharge is not there we have to add only cess at the rate of 4% so into 4% straight away. So my final tax liability will be 112,500 plus 5,100. So 132,600 will be my final tax liability. Okay, wow. So each and everything, sir. இது எல்லாத்துக்குமே மேல செஸ் வரும் சார் அப்படினா எல்லாத்துக்குமே செஸ் வரும். When you once you compute your final tax, the last component of the tax will be this cess amount. So what are all the different taxes we are going to either normal tax la first poruvom then we will check for the surcharge applicability if it is applicable we will calculate surcharge then we have to add that adhaadu tax plus surcharge add panite on top of that we should add cess 4% then we have to find come out with the final tax liability sir ellarkume 4% dhaan sir na ellarkum 4% dhaan idhula or happy ana vishayam adhaan so individual ku thaniya partnership ku thaniya appadi illa kedaiyadhu straight away 4% for everyone okay va clear ah yes sir yes sir yes sir sir overload aichcha light ah sir engiyo 2.5 lakhs la aarambichi adukapra surcharge adukku or rate 10 15 25 37 அதுக்கப்புறம் பார்ட்னர்ஷிப் ஃபார்ம்னா 12% சர்சார்ஜ் அதுக்கப்புறம் கம்பெனிக்கு டாக்ஸே வந்து 25% அதை புரிஞ்சுக்கிறதுக்கே எனக்கு ஒரு அரை மணி நேரம் ஆச்சு ப்ரீவியஸ் இயர் 1920 நீங்க 400 crores சொன்னீங்க அதுக்கப்புறம் சர்சார்ஜ் வந்துட்டீங்க 1 crore இருந்து 10 crore 7% அபவ் 10 crore 12% டொமஸ்டிக் கம்பெனினா ஒரு சர்சார்ஜ் ஃபாரின் கம்பெனினா ஒரு சர்சார்ஜ் ஸோ அந்த மாதிரி மைண்டை போட்டு இது பண்ணிக்காத ஜாலியாக கேஷுவலாக இருக்கு ஓகே பரவாயில்ல புக்கில் எல்லாமே புக்கில் இருக்குது எல்லாமே ஜஸ்ட் அ மேட்டர் ஆஃப் ரேட் அவ்வளோதான் ஓகேவா ஸோ இன்னைக்கு இது போதும் வி ஹாவ் சம் மோர் என்ன சொல்கிறது பீஸா பேஸ் ரெடி மேலே சீஸ்லாம் தூவியாச்சு வேணுன்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டாச்சு அவன்லேயும் வச்சு எடுத்தாச்சு இப்போ நம்ம மேலே அந்த சீசனிங் மட்டும் போடணும் அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் அப்படியே சீசனிங்லாம் போட்டு அப்படியே சம்ம ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சிடலாம் ஓகேவா ஓகே சார் Okay.